பிரணதி. பிரணதி யாரு படிக்க போறா? அந்த இது என்ன மார்க் பண்ணு? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகே, பிரணதி எடுக்கட்டுமா? ரெடியா வைக்கிறவர்களா? ஹரே கிருஷ்ண. இங்க இருக்கே பாகவதம் பிரணதி தமிழ். எஸ். ஓகே, யார் இது வரைக்கும் படிக்கலையோ அவங்க படிக்கலாம். நான் படிக்கிற மாதாஜி, சுதந்திர தேவி படிக்கலாம் மாதாஜி. படிங்க. உங்ககிட்ட காப்பியும் வச்சுங்கோ இன் கேஸ். காப்பி வச்சிருக்கேன் மாதாஜி. இப்ப நீங்க எக்ஸ்ட்ராவா இப்ப இது பண்றீங்களா மாதாஜி? அது அப்படியே ஒரு தடவை அனுப்புங்க மாதாஜி. அனுப்பினேனே மாதாஜி, அது பின் பண்ணி வேற வச்சிருக்கேன். பின் பண்ணி வச்சிருக்கீங்களா? ஓகே மாதா. ஆமா பார்த்தேன் மாதா. கரெக்ட். பிரணதி, ஈஷோபனிஷத், பிரம்ம சமிதா மூணுமே பின் பண்ணிருக்கேன். ஓகே மாதாஜி. எஸ். இப்போ நான் ஸ்கிரீன்ல போட்டுறது தெரியறதா? தெரியுது மாதாஜி. படி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககன ரகுநாதான்விதம் விதம் தம் சஜீவம் சாத்வைத்தம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ணம் சைத்தன்யே தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. ஹே கிருஷ்ண. ஒரே நிமிஷம். ஹே கிருஷ்ண. हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगत्पते कोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन कौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरूपस्य च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण विहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. कुरवे गौरचन्द्राय राधिकाय तथालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मूकं करोति वाचालं पंगुं लंकयते गिरिं यत्कृपात् तमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्द माधवं श्री चैतन्य ईश्वरं. नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजंग्रये கிருஷ்ணாய கிருஷ்ணாய வாசுதேவாய. இல்ல தெரியல மாதாஜி, வரல. இப்பதான் வருது. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः. நமः ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे नारायणं नमस्कृत्य अदन माताजी इल्ल करेक्ट தான். नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्. सर्वतां स्वकदं कृष्णः पुण्यश्रवण कीर्तनः சொல்லக்கூடாது. மேல புள்ளி வச்சு அப்படி இருக்கும். கத கிருஷ்ண சொல்லுங்க. ஸ்ரீன்வதாம். இது என்ன இருக்குன்னா ஸ்ரீன்வதாம் சர்வ கதக்
சர்வ கிடையாது. ஸ்வகத கிருஷ்ண சாரி கிருஷ்ணனுடைய கதையை காதால கேட்க ஸ்வகத கிருஷ்ணக புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனக ஹர்த்தந்தः ஸ்தோஹை அபத்ராணி விதுனோதி சுகுத்சதாம் நஷ்டப்ராயேஷ்வபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதீம் உத்தம ஸ்லோக பக்திர்பவதி நைஷ்டிகி பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூபஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்தசக்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இன்னொரு தடவை சொல்லட்டுமா? போதுமா மாதாஜி? டைம் ஆகுதா? 2-3 வாட்டி சொல்லலாம். 2 வாட்டியோ 3 வாட்டியோ சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. வெரி நைஸ். நம்ம வந்து ஈஷோபனிஷத் ஸ்லோகா படிச்சுட்டு ரெடி எடுத்து வச்சிருக்கணும். பண்ணல பிஸி சம் டேஸ் ஆர் லைக் தட். ஹரே கிருஷ்ணா. ஷார்ட்கட் ஆஃப் பண்ணி வைக்கணும். பண்ணல level 3 Tamil teaching. ஈஷோபனிஷத் தமிழ். நம்ம என்ன பண்ணோம்? இது இங்கே பிராணத்தி போட்டிருக்கேன். இது ஃபுல்லா படிச்சோமா? ஈஷோபனிஷத் ஃபுல்லா படிச்சோம்ல. ஹரே கிருஷ்ணா. வேர்சஸ் அண்ட் மீனிங் வேணுமா? வேண்டாம். மீனிங்கோட படிக்கலாம் இன்னைக்கு. என்ன பண்ணலாம்? மீனிங்கோட படிக்கலாம். இப்ப இன்னைக்கு ஃபர்ஸ்டுக்கு தான் வந்திருக்கோம். அது லேப்டாப்ல உட்காந்தோன்னு சின்ன ஸ்கிரீன். அப்ப எல்லாம் 100% பண்ணேன். இப்போ இது பண்ணோன்னு எல்லாம் 150 பண்ண வேண்டியிருக்கு. ஓகே, இது எல்லாமே ஒரு வாட்டி எல்லாருமே படிக்கலாம். இப்ப பின்னாடில இருந்து போலாமா? நேற்றுக்கு முன்னாடில இருந்து படிச்சோம். இன்னைக்கு பின்னாடில இருந்து போலாம். சுதந்திரா தேவி மாதாஜில இருந்து படிக்கணும். நேற்றுக்கு வரலையா? நேற்று வந்தீங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சுதந்திரா தேவி மாதாஜி மியூட்ல இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. இப்பதான் எடுக்க வரல. ஒரு நிமிஷம் சொல்லுங்க. நேற்று வந்திருந்தீங்களா? வந்திருந்த மாதாஜி. அப்போ தெரியல. நேற்று எல்லாருமே படிச்சோமே. அப்ப படிங்க. ஆமா மாதாஜி, எல்லாருமே படிச்சோம். ஆமாங்க மாதாஜி. ஓம் பூர்ணமத படி. ஓம் பூர்ணமதః பூர்ணயிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. இந்த பூர்ணம் எல்லாத்தையும் பூர்ண சொல்லக்கூடாது. நீங்க ஒரே ஒரு இடத்துலதான் பூர்ணன்னு சொல்லிங்க. பூர்ணம் கரெக்டா படிச்சோம். நல்லா படிச்சோம். சுதந்திரா மியூட் பண்ணிடுங்க. அப்பதான் தெரியும். ஸ்ரீதேவி மாதாஜி. எஸ், ஸ்ரீதேவி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. நான் தானே படிங்க. நீங்க தான் படிங்க. ஓம் பூர்ணம் ஓம் பூர்ணமதః பூர்ணம் இதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி. மாதாஜி. ஓம் பூர்ணமதః பூர்ணம் இதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்தாளா? நேற்று ஒரு வாட்டி படிச்சோம், அவ்வளவுதான். எல்லாம் பகவான் அப்படியே அனுகிரகம் பண்றார். இதெல்லாம் நம்ம அனுகிரகம் நினைச்சோம். இவ்வளவு டைம் படிச்சுட்டு வரலையே அப்படின்னு நினைக்காம வந்துடுத்தே நமக்கு. இப்ப யாரோட அருள்? பகவானோட அருள் இருக்குன்னு அர்த்தம்.
மியூட் பண்றாளா? அப்பதான் எனக்கு தெரியும். சிந்துஜா மாதாஜி மியூட் பண்ணிடுங்க ஹரே எல்லாரும். கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓம் பூர்ணமதம் பூர்ணமிதம் பூர்ணாத் அதஹ மாதாஜி பூர்ணமுதச்யதே மாதாஜி பூர்ணமதஹ ஓம் பூர்ணமதः ரெண்டு புள்ளி இருந்தா ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட் பண்ணிடுங்க. ஸ்ரீலட்சுமி மாதாஜி மியூட் பண்ணிட்டேன். எனக்கு இந்த ஆர்டர் தெரியும். பத்மா மாதாஜி, அப்புறம் லீலாவதி மாதாஜி, பாமினி மாதாஜி. हरे कृष्ण माताजी। ओम पूर्णमतः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णम् आदाय पूर्णमेवावशिष्यते। हरे कृष्ण माताजी। லீலாவதி மாதாஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। ओम पूर्णम अधः पूर्णम इदं पूर्णात् पूर्णम् उदच्यते पूर्णस्य पूर्णम् आदाय पूर्णम् वशिष्यते। हरे कृष्ण। हरे कृष्ण। बामिनी माताजी। हरे कृष्ण माताजी। ओम पूर्णम अदः पूर्णम इदं पूर्णात् पूर्णम् उदच्यते पूर्णस्य पूर्णम् आदाय पूर्णम् एवावशिष्यते। என்ன हरे பூர்ணம் कृष्ण माताजी। பூர்ணம் மறந்து போய் ஹரே கிருஷ்ணா. அப்படின்னா இப்ப நம்ம கொஞ்சம் நினைவு கூறலாம். நம்ம என்ன படிச்சோம்? முழுமுதற் கடவுள் பக்குவமானவர், பூரணமானவர், அவர் பரிபூரணமானவர் என்பதால் இந்த ஜட உலகம் உட்பட என்னெல்லாம் உற்பத்தி பண்ணியிருக்காரு அவர், ஜட உலகம் எல்லாமே அவர்கிட்ட தான் வந்திருக்கு. உட்பட அவரிடமிருந்து வெளிப்படுபவை அனைத்தும் பக்குவமானவை. அவர் பூர்ணம்னா அவரோட அதேதான். இப்ப நம்ம ஜெனட்டிக்காவே பார்த்தா அம்மா அப்பாவுக்கு இருக்கிற குணம் தான் குழந்தைகளுக்கு வரும். நம்ம பெரிய இன்டெலிஜென்ட்டா மேத்ஸ்ல எல்லாம் கணக்கு புலியா இருந்தா குழந்தைகளுக்கு வரும், கொஞ்சமாவது கணக்கு வரும் நல்லா. நம்மளே மரமண்டையா இருந்துட்டேன், அந்த குழந்தைய படிக்கல நீ ஏன் மேத்ஸ்ல மார்க் வாங்கல, நான் ஃபர்ஸ்ட் நம்மள பாக்கணும். நீ வாங்கி நீ அத்தனை மார்க் இல்ல இல்லையா, நீ ஸ்கூல் டேஸ்ல அவ்வளவு வாங்கல, அந்த குழந்தைய ஏன் சொல்லணும்? அப்கோர்ஸ் ப்ரெஷர் கொடுக்கணும். அவங்களுக்கு ப்ரெஷர்னா என்னது சொல்லி புரிய வைக்கணும். போராதுப்பா, எங்க காலத்துல 60% எடுத்தாலே பெருசா இருந்தது, அவனுக்கு அப்படி இல்ல, நல்லா படிக்கணும் சொல்லலாம். ஆனா ரொம்பலாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம பசங்க நம்மள மாதிரி தான் இருக்கும் இல்லையா. அது எப்பவுமே எல்லா பேரண்ட்ஸ்க்கும் நான் சொல்ற விஷயம் தான். ரொம்பலாம் ஸ்கை ராக்கெட் எல்லாம் எதிர்பார்க்காதீங்க. ஓகே, அப்படி அப்போ பூர்ணம் எப்படி இருக்கோ அதுக்குள்ள நம்ம பகவான் கிட்ட இருந்து வந்தோம்னா பகவான் குணமும் நம்ம கிட்ட இருக்கும். அதனால அவர் சச்சித்தானந்தா, நம்மளும் சச்சித்தானந்தா. அப்போ என்னது, இந்த ஜட உலகம் உட்பட அவரிடமிருந்து வெளிப்படுபவை அவை அனைத்துமே என்னது பக்குவமான முறையில் பூர்ணமாக உள்ளன. இப்ப நமக்கும் அந்த மாதிரி குவாலிட்டி இருக்கான்னா நம்ம மறந்து விடுறோம். நமக்கும் பகவானுடைய அவ்வளவு குவாலிட்டிஸ் இருக்கு. அவருக்கு அந்த 6 அப்பலன்ஸ் இருக்குன்னு நமக்கு சின்ன சின்னதா இருக்கும். ஆனா அது ஏன் மறக்கிறோம்? பிகாஸ் பௌதிக சங்கத்துல இருக்கும். நம்ம அவரை பரிபூரணத்திடமிருந்து என்னவெல்லாம் உருவாகின்றதோ அதுவும் தன்னில் பூர்ணமானதே. அவர் பரிபூர்ணமானவர் என்பதால் அவரிடமிருந்து பல்வேறு பூர்ணாங்கங்கள் வெளிவந்தாலும் அவர் பூர்ணமாகவே எஞ்சி நிற்கிறார். இது ஈஷோபனிஷதம் ஒன்லி இன்வோகேஷன் ஸ்லோகா, ஒரு பிரார்த்தனை தான். இனிமேதான் இது வர்றது. ரொம்ப யாரெல்லாம் மிஸ் பண்ணீங்களோ நேத்துல லாஸ்ட் கிளாஸ், இட் இஸ் வெரி இன்ஃபர்மேட்டிவ். எஸ், இதுவும் நம்ம எல்லாருமே படிக்கலாம். நான் இது படிக்கல இல்லையா, நான் இது படிச்சுட்டு படிக்கிறேன். ஓம் பூர்ணமதஹ பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே. உதச்யதம் உதிக்கிறது, நம்ம தமிழ்ல சொல்றோம் இல்லையா, சூரியன் உதிக்கிறது. இதுவும் அதான், பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே, பூர்ணத்திலிருந்து பூர்ணம் உதயம் ஆகிறது. அப்படியேதான் சிமிலரா இருக்கும் மீனிங்ஸ். பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணமேவா வசிஷ்யதே. வசிஷ்யதேன்னா மிஞ்சி இருக்கிறது, அவர்கிட்ட இருந்து வர்றது எல்லாமே பூர்ணம் தான். அடுத்தது ஈஷா இப்ப நான் சொல்லிடுறேன், என்னோட கோட்டை முடிச்சு விடுறேன். அப்புறம் இப்ப பாமினி மாதாஜில இருந்து ஆரம்பிக்கலாம். ஈஷா வாசியம் இதம் சர்வம். நீங்களாம் டியூன் போட்டு பாடணும்னு அவசியமே கிடையாது, ரீட் பண்ணாலும் போதும். ஆனா ஈஸி தான். எங்க ஷா இருக்கும் அங்க ஷா சொல்லணும். ஷா இப்படிதான் இருக்கும், சாங்கிறது இப்படி இருக்கும். அது கொஞ்சம் நம்ம இப்பெல்லாம் நான் அதிகமா சொல்றது இல்லைன்னா பழக்கத்துல வரும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்ப இதெல்லாம் ஷர்வம் சொன்னா கேட்கறதுக்கு நல்லா இருக்காது. இட் இஸ் நாட் ஷர்வம், இட் இஸ் சர்வம். இது வேற என்னது வேற எதுக்கோ சொன்னாரு அந்த மாதிரி. இது ஷா, எங்க ஷா இருக்கோ அது இப்படிதான். அது தமிழ் எழுத்து இல்லைதான், இருந்தாலும் இப்படி சான்ஸ்கிரிட் படிக்கிறதுனால இந்த ஷானு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்ப அது அப்படியே நம்ம முயற்சி பண்ணலாமே இல்லையா. ஈஷா வாசியம் இதம் சர்வம் யத் கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன புஞ்சீதா மா கிருத கஸ்ய ஸ்வித்தனம். இப்ப பாமினி மாதாஜி படிக்கும். டியூன்லாம் தெரியலனாலும் பரவாயில்ல. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। ईशा वास्यम इदं सर्वं यत्किंच जगत्यां जगत्
तेन पुञ्जिता मा कृत कस्यचित् धनम् हरे कृष्ण माताजी என்ன படிச்சாங்க? எஸ். அடுத்தது யாரு? லீலாவதி. हरे कृष्ण माताजी படிங்க. ईशावास्यम् इदं सर्वं यत्किञ्च जगत्यां जगत् तेन त्यक्तेन पुञ्जीता मा कृत कस्य स्विद्दिनं हरे ஸ்வித்தனம். அது स्विद्दनं அது போட்டுட்டு போற அந்த சொல்லணும். தனம். எஸ் பத்மாவதி. हरे कृष्ण माताजी ईशावास्यमितं सर्वं यत्किञ्च जगद्यां जगत् तेन त्यक्तेन पुञ्जीता मा कृतः कस्य स्विद्धनम् हरे कृष्ण माताजी அடுத்தது சிந்துஜா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण படி. ईशावास्यम् इदं सर्वं यत्किञ्च जगत्यां जगत् तेन त्यक्तेन पुञ्जिता मा कृत कस्य स्वित् धनम् हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी படிங்க. ईशावास्यम् इदं सर्वं यत्किञ्च जगत्यां जगत् तेन त्यक्तेन पुञ्जिता मा कृत कस्य स्विद्धनम् வித்தனம். माताजी ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி மாதாஜி. ईशावास्यम् इदं सर्वं यत्किञ्च जगत्यां जगत् तेन त्यक्तेन पुञ्जीता मा कृत कस्य स्विद्यनम् ஹரே போல். हरे कृष्ण दादाजी ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஐ திங்க் ஒன்லி சுதந்திரதி மாதாஜி. आम् ईशावास्यम् इदं सर्वं यत्किञ्च जगत्यां जगत् तेन भुञ्जीता मा कृतः कस्य स्विद्धनम् தேன தியக்தேன தேன இல்ல तेन त्यक्तेन पुञ्जीता मा कृतः कस्य स्विद्धनम् வெரி போல். வெரி நைஸ். இப்ப இதுல நம்ம என்ன பார்த்தோம்? இது ஸ்லோகம் ஒண்ணு பார்த்துட்டோம் இல்லையா? அதுல என்ன பார்த்தோம்? பிரபஞ்சத்தில் உள்ள அசைவன அசையாதன அப்படின்னு. அசைவன என்னது? நம்மள மாதிரி உயிர்வாயுகள். அது எறும்பா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், இது மனிதனா இருக்கட்டும், எல்லாம் பறவைகள் எல்லாம். அசையாதவை என்னது? மரங்கள், மலைகள், அந்த மாதிரி. அது எல்லாமே அனைத்தும் முழுமுதற் கடவுளால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அனைத்தும் அவருக்கு சொந்தமானவை. எதுவுமே நம்மளோட கிடையாது. அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. சோ ஓனர் யாரு? யாரு கிரியேட் பண்ணாலும் அவங்கதான் ஓனர். அனைத்தும் அவருக்கு சொந்தமானவையே. எனவே ஒருவன் தனக்கு அவசியமானவற்றை மட்டும், தனக்கென்று ஒதுக்கப்பட்டுள்ள பங்கினை மட்டும் ஏற்றுக்கொண்டு மற்றவை யாருக்கு சொந்தமானவை என்பதை நன்கு அறிந்து அவற்றை ஏற்றுக்கொள்ள கூடாது. பௌதிகமா பார்த்ததுனாலும் இது நிறைய எக்ஸாம்பிள் எடுக்கலாம். சடன்லி அனியன்ஸ், இப்ப நம்ம வீட்டு உங்க வீட்டுல எல்லாம் அனியன்லாம் சாப்பிடுறேன்னு நினைக்கிறேன். எங்க வீட்டுல வயசாயிடுச்சு. அப்புறம் இஸ்கான்ல வந்துட்டு டோட்டலே விட்டுட்டோம். இல்லாட்டிலும் வாங்கினா அந்த இந்த மெட்ராஸ் ஆனியன் தான் வாங்கிருந்தோம். அந்த சாம்பார்ல போடலான்னு. இப்ப அதுவும் போயிடுது. பசங்க இருக்கும்போது பண்ணியிருந்தாங்க. இப்ப அவங்க போய் 10 வருஷம் ஆயிடுது. அதனால அவங்க வரும்போது அவங்களுக்கு இஷ்டம் தான் பண்ணுவாங்க. பட் இஸ்கான்ல வந்துட்டு ஐ ஹவ் மேட் அ பாயிண்ட், ஐ வில் நாட் ஈட். அவ்வளவுதான். அவங்க அவங்களுக்கு பண்ணிக்கட்டுமே, அவங்க சாப்பிட்டுக்கிட்டோம். அவங்களுக்கு நான் ஏதாவது பண்ணி கொடுத்தோம், பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடி. நான் டேஸ்ட் பண்ண மாட்டேன். சோ என்ன சொல்ல வரேன்னா, அந்த எங்கேயோ போயிடுது டாபிக். அனியன்லாம் சடன்லி வந்து பிரைஸ் ரைஸ் ஆகும். இங்க இல்ல, உங்க ஊர்லயும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பார்த்தா இமிடியேட்டா கவர்மெண்ட்ல வந்து டிஏ எல்லாம் டியர்னஸ் அலவன்ஸ் எல்லாம் ஏத்திடுவா. யாரு கவர்மெண்ட்ல இருக்காங்களோ அவங்களுக்கு தெரியும். ஏன்னா டிஏ ஏறி எடுத்து பார்த்தா இது பொருளாதாரத்துல என்னோ இதா இருக்கு அப்படின்னு. சோ என்ன சொல்ல வரேன், அந்த டைம்ல நம்ம சாப்பிட வேண்டாமே. அந்த அனியன் ரொம்ப ஜாஸ்தி படுதுன்னா எல்லாருமே சரி இனிமே வாங்குறதே இல்லைன்னா என்ன ஆகும்? போர்டு பண்ணி வச்சிருப்பாங்களே எல்லாம். ட்ரேடர்ஸ் எல்லாம் பிசினஸ் பண்றோம், அந்த மைண்ட் தான் இருக்கும். இப்ப நம்ம சுதந்திரா தேவி மாதாஜி அதை பிசினஸ் தானே பண்றீங்க, பலசரக்கு அதோட இதுதானே இல்லையா மாதாஜி, ப்ரொவிஷனோட. அப்ப ஏதாவது இப்போ தெரியும் இந்த சக்கரை விலை ஏற போறது, கோதுமை விலை ஏற போறது, அரிசி ஏதோ ஒண்ணு இருக்கும் இல்லையா, வாங்கி போட்டுடுவாங்க. ஏன்னா நீங்க ட்ரேடர் ஹேஸ் டு கீப். சொதை என்ன பப்ளிக் கொடுத்தாங்க. ஆனா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஹோல்ட் பண்ணி ஜாஸ்தி விலையில விற்கிறதுக்கு வேண்டிய ஹோல்ட் பண்ணி சேர்த்து வைப்பாங்க. அது பண்ணாதீங்க. இது வந்து நான் பௌதிகமா நம்ம நடக்கிறத என்ன சொல்றேன், இது ஆன்மீகத்திலையும் போகணும். சோ எதுவுமே நமக்குன்னு கொடுக்க, ஏன்னா நம்ம ஓனரே கிடையாது. நமக்கு என்ன ஒதுக்கப்பட்டிருக்கோ அது மாத்திரம் எடுத்துட்டு பாக்கி உள்ளது எல்லாமே பகவானுடையதுதான் அப்படின்னு. ஏன்னா வீடு அப்போ அந்த பிரபுஜி எழுதியிருக்கிறத நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம்? வீடு அமைக்கிறோம். அதுவும் என்னது, இந்த பூமியில தான் நம்ம வந்து வீடு கட்டுறோம். இந்த பூமி யாருடைய அது சொந்தம்? பகவான் தான்.
அதுக்கு என்னதான் பேரு போட்டு ஸ்டாம்ப் டியூட்டி கட்டி என்னெல்லாமோ உண்டு, அது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி எல்லாம் பண்ணிருப்போம். இருந்தாலும் அந்த செங்கல் மண்ணு எல்லாம் சிமெண்ட் இது எடுத்துருக்கோம், பாறை அந்த மணல் எடுத்தா வாட் எவர் தே டூ ஃபார் பில்டிங், அதெல்லாம் இந்த இதுல இருந்து தான் தோண்டி தோண்டி எடுக்கும். தண்ணி இதெல்லாம் தண்ணி பாய்ச்சணும் எங்க இருந்து நம்ம கிரியேட் பண்ணுமா? H2O எல்லாம் லெபார்டரியில பண்ணி தண்ணிக்கு ஒண்ணும் கிடையாது. இதே உலகத்துல இருந்தே அதை எடுத்து எடுத்து நம்ம ஒரு வீடு கட்டி இது என்னுடைய வீடுன்னு சொல்லிட்டு நம்ம பேர் போட்டுக்கணும். அது கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இது ஈஷோபனிஷத் தான் இது கொடுத்துருக்கான். இப்ப நம்ம ப்ராப்பர் ஈஷோபனிஷத் 1 to 3 இதை போயிடலாம். இதுல எல்லாமே இருக்கு. நம்ம கடைசியில வந்துட்டோம். கொஞ்சம் 2 எடுக்கலாம். எங்க நிறுத்தினோம்? இங்க நிறுத்தினோம். 2 பேஜா இருந்திருக்கு, எனக்கு அது தெரியாம போயிடுது. அது தெரிஞ்சிருந்தா அப்பயே இது பண்ணிருக்கலாம். ஓகே, இங்க இருந்து படிக்கணும் நம்ம. ஓகே, மனிதர்கள் பூனைகளை யார் படிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் பாமினி மாதாஜி ஆரம்பி. இருக்கேளா? பாமினி மாதாஜி இருக்கேளா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. மனிதர்கள் பூனைகளையும் பூனைகளையும் நாய்களையும் போன்று சண்டையிட வேண்டியவர்கள் கிடையாது. அவர்கள் மனித வாழ்வின் நோக்கத்தையும் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொள்ளும் அளவிற்கு புத்திசாலிகளாக இருக்க வேண்டியது அவசியம். வேத சாஸ்திரங்கள் மனிதர்களுக்கு உரித்தானவை, பூனைகளுக்கும் நாய்களுக்கும் உரியவை அல்ல. பூனைகளுக்கும் நாய்களும் எந்த ஒரு பாவத்தையும் சேர்க்காமல் உணவிற்காக மற்ற விலங்குகளை கொல்ல முடியும். ஆனால் மனிதன் தன்னுடைய கட்டுப்பாடற்ற நாயின் சுவையை திருப்தி செய்வதற்காக விலங்குகளை கொன்றால் அவன் இயற்கையின் சட்டங்களை மீறியதற்கு பொறுப்பேற்க வேண்டும். இதனால் அவன் தண்டிக்கப்படுவான். அடுத்த பிறகு படி. இல்ல, ஒண்ணு படிச்சா போறோம். ஓகே, இன்னும் மார்க் பண்ணி வைக்கணும்னு நினைச்சேன். இப்போ ஐ திங்க் லாஸ்ட் டைம் படிச்சது நினைவு இருக்கும் இல்லையா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா, நினைவு இருக்கு இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நினைவு இருக்கு இல்லையா லாஸ்ட் டைம்? இல்லாட்ட நீங்க இந்த புக்கை வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. இல்ல நான் இதையே ஷேர் பண்ணலாம், பிடிஎஃப் நான் ஷேர் பண்றேன், படிக்கலாம். எல்லாமே அதை முன்னாடி போய் இப்ப திரும்பி அதை ரெஃபர் பண்ணனா டைம் போயிடும். அப்ப நம்ம ஜஸ்ட் நட்செல்லா சொன்னேன், எல்லாமே அவருடையது தான். நம்ம அதுல இருந்து என்ன நமக்குன்னு ஒரு பங்கு உண்டோ அதுதான் இருக்கும். இப்போ வந்துட்டேன் நான் இங்க இருந்தோம். அப்புறம் என்னது, ஒரு உயிரை கொன்று, இப்ப நம்மளும் ஒரு உயிரை கொண்டுதான் வாழறோம். எது இப்ப ஒரு சப்ஜி என்ன ஒரு வெஜிடபிள் வாங்கினாலும் அது ஒரு இதுதானே, உயிர் தானே, அதையும் நம்ம பறிச்சுதான் எடுக்கிறோம். ஆனா என்ன, பறிச்சுனா ஒரேடியா இறந்து போயிடுறதா? இல்லை. அதை ஃபுல் செடியை நம்ம அப்படியே பேத்து எடுக்கிறோமா? இல்லை. கொத்தமல்லி எஸ், அப்படியே பேத்து எடுக்கணும். ஒரு பாலக்கு, ஒரு வேற ஒரு அந்த மாதிரி சின்ன இந்த செடி, அதுக்கு அவ்வளவுதான் உயிர். நம்ம எடுக்கலைன்னா அழுகி அப்படியே போயிடும். அப்ப அதை எடுத்து நம்ம யூஸ் பண்றோம். அதுக்கப்புறம் திரும்பி விதைச்சு நம்ம வாழ்த்தோம். அதுவும் பரவாயில்ல கிடையாது, அதுலயும் பாவம் இருக்கு, தோஷம் இருக்கு. நம்ம அதையும் ஒரு கொல்லறோம். ஒரு மரத்துல இருந்து ஒரு கனியை பறிக்கிறோம்னாலும் அது ஒரு தோஷம் தான். எல்லாமே கீழே விழுந்த கனியை தான் பறிக்கிறோமா? இல்லையே, எல்லாம் வெட்டி தான் எடுக்கிறோம் நம்ம. அப்ப என்னது, அதனால்தான் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டோம். நம்ம சாப்பிடுறது எல்லாமே நம்ம பகவான் இயற்கை எல்லாம் நம்ம அந்த இது ஸ்லோகாலாம் பார்த்திருக்கோம் பகவத்கீதால. அவங்க யாகம் யஜ்ஞம் பண்றாங்க. எந்த ஸ்லோகத்துல இருந்து அவர் பண்ணின அந்த வேத மந்திரங்கள்ல, பகவான் கொடுத்த வேத மந்திரங்கள்லதான் இதெல்லாம் பண்ணி யாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்றாங்க. அதனால மேகம் உருவாருது, மேகத்துல இந்த தண்ணி வருது, அந்த தண்ணியால நம்ம இதெல்லாம் உற்பத்தி ஆகுது. அப்ப இந்த உற்பத்தியான நான் வாங்கின பணம் கொடுத்தேன், இது என்னுடையது சொல்ல முடியாது. பணம் கொடுத்தாலும் எல்லாம் கிடைக்குமா? கிடைக்காது. அது நம்ம இப்ப நல்லாவே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம். ஹெல்த் கிடைக்குமா? கிடையாது. தூக்கம் வருமா? பணம் கொடுத்தா வராது. எல்லாத்துக்குமே அந்த ஒரு மருந்தாலே இப்பெல்லாம் இவ்வளவு பேர் சாப்பிடறா இல்லையா, தூக்கத்துக்கு மருந்து. பசி எடுக்கிறது இல்லைன்னு டாக்டர்கிட்ட லைன் இருக்கு. ஏன்னா பசி எடுக்கலன்னா மருந்து. ஒரு 7-8 வீடுகள்னா அவன் எப்பவுமே பசிச்சுன்னு தான் இருக்கும். கால் வயிறும் அரை வயிறுமா சாப்பிடப்பட்டவன்ட்டு பசி நேச்சுரலாவே இருக்கும். நமக்கு அதிகம் நிறைய இருக்கும்போது என்னன்னா நமக்கு அதுல எல்லாம் ஒரு ப்ராப்ளம் வருது. ஆனா என்ன பண்ணணும்னா, எப்போ நம்ம என்ன சாப்பிடுறோமோ, என்ன உடுத்துறோமோ, என்னதான் எத்கரோஷி எதர்ஷனாசி என்னெல்லாம் எல்லாம் பகவத்கீதை. அதனால அது முடிச்சுட்டு நம்ம இதை பண்றோம். அது நன்னா தெரிஞ்சாதான் இதெல்லாம் நமக்கு புரியும். பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டோம். அவர் எடுத்து சாப்பிட போறாரா அப்படின்னா, அவர் என்னைக்கு சாப்பிட நிஜமாவே 4 இட்லி வச்சேன், 2 இட்லி காணும். பகவான் இப்ப 2 இட்லி 2 தோசை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம நிறுத்திடுவோம். அன்னைக்கு எங்கிட்ட மாவு இல்ல, இன்னைக்கு உனக்கு தண்ணி தான் நைவேத்தியம் அப்படின்னு சொல்லலாம். அது வரைக்கும் என்னன்னா பகவான் கண்ணாலேயே அவர் பார்த்து திருப்தி ஆயிடுறாரு. நம்ம அந்த இது நாங்க இப்ப எக்ஸாம் எழுதினோமே, அதுதான் ஆன்சர் எழுதினேன். அவ மகாபாரதத்துல அஜ்ஞாத வாசத்துல இருக்கும்போது, அஜ்ஞாத வாசம் என்ன வாசம் தெரியல, இவன் துரியோதனன் வேணும்னே உஸ்பேற்றி விடுறான். யார? இவர துர்வாச முனியர்.
என்ன நல்லது பண்ணா அவர் வந்து நல்ல ஆசீர்வாதம் கொடுப்பறேன்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு ஒரு காரியம் பண்ணுங்க, நான் சொல்றத கேட்பீங்க இல்லையா? ரொம்ப he was impressed with துரியோதனன். சொல்ற நீங்க ஒரு காரியம் பண்ணுங்க, அவளை நோக்கி போங்க. ஏன்னா இவனுக்கு தெரியும் அங்க வந்து இப்ப குந்தி தேவி இல்ல, இவ பேரையும் இப்படி மறந்துபட தெரியல, சம் ப்ராப்ளம். இந்த மனைவி பேர் என்னது? திரௌபதியா மாதாஜி? என்ன மாதாஜி? திரௌபதி. திரௌபதி. எனக்கு வேற என்ன பேர் எப்படி வந்தது, அது இல்லையா திரௌபதி. ஈஸி நேமா மறந்துபட்டு பாருங்க. சோ அவளுக்கு வந்து ஒரு வரம் இருந்தது. அவ வந்து கடைசியில அவங்க சாப்பிட்டப்பதான் அது வந்து இந்த இது பாத்திரம் வந்து காலியாகும். அது வரைக்கும் நிறைஞ்சுட்டே இருக்கும், யாருக்கு வேணா எடுத்து போடலாம். கடைசியில அவ எடுத்து சாப்பிட்டாச்சுன்னா அப்புறம் அந்த பாத்திரத்துல இருந்து ஒண்ணும் இது என்னது சாப்பாடு வராது. வேணும்னே நீங்க அவங்க சாப்பிட்ட அப்புறம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறா. அவர் அங்க வந்த அப்புறம் பார்த்தா கரெக்டா அவரும் வந்து துர்வாச முனி ரொம்ப கோபக்காரராச்சே. சரி இவங்களை டெஸ்ட் பண்ணலான்னு அவரும் அந்த நோக்கத்துலதான் வராரு. வந்து கரெக்டா அந்த சாப்பிட்ட அப்புறம் நேரத்துல வந்தோடனே வரவேற்கணுமே, வாங்க சாப்பிட வாங்க எல்லாம். அவங்க தனியே வரல, அவருக்கு பின்னாடி ஆயிரம் இவர் சிஷ்யர்களும் வரா. அவளுக்குன்னு சாப்பாடு போடணும், என்ன பண்றது? இப்ப எல்லாரும் சொல்ற சரி நான் வந்து குளிச்சுடும். எப்பவுமே அவ வந்துன்னா கை காலால், நம்ம வீட்டுலன்னா கை காலால் மூலம் சொல்லுவோம், அவங்களும் நதியில போயிட்டு குளிச்சுட்டே விடுவா. குளிச்சுட்டு வாங்க எல்லாம் ரெடி பண்றோம் அப்படின்னு. ஆனா ஒரே இது திரௌபதிக்கு ஒரே கொஸ்டின் மார்க், நான் எப்படி உங்களுக்கு எல்லாம் சமைச்சு போடுறது அப்படின்னு. கிருஷ்ணர் ஹெல்ப் பண்றதுக்கு வந்துட்டார். கிருஷ்ணா நினைச்சா வந்துடுவாரு. அவரு அப்போ நான் எப்படி மேனேஜ் பண்ணுவேன்னு. ஒண்ணும் இல்ல, நீ பாத்திரம் கழுவத்தை வச்சிருக்க இல்லையா, அதை கொண்டு வர. அது ஒண்ணும் இல்ல, எல்லாம் முடிச்சுட்டேன் அப்படின்னு. இல்ல இருந்தாலும் கொண்டு வா, ஏதாவது இருக்கு, எல்லாமே இருக்காதேன்னு பார்த்தா எங்கேயோ ஒட்டின்னு இருந்து ஒரு பருக்கை, ஒரு சாதத்தோட ஏதோ ஒரு பருக்கை அங்க இருந்திருக்கு. அதை அவர் சாப்பிட்டார். ஒரு திருப்தி ஆயிடுத்து எனக்கு. அவருக்கு நைவேத்தியம் அவ்வளவுதான் வேண்டியிருக்கு. அவர் கண்ணாலையும் சாப்பிடுவார், என்னெல்லாம் பண்ணுவார். அதோட இஃபெக்ட் வரும்போது அது சாப்பிட்டோன்னு அங்க ஆயிரம் பேர் எல்லாம் குளிச்சுட்டு இருக்கா. எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஃபுல், they started feeling not hungry at all. எல்லாம் ஃபுல்லா இருக்கு எனக்கு, நீ ஒரு சாப்பிட முடியாது என்னால. நான் சரி இப்போ பரவாயில்ல, என்னால அவர் கூப்பிட்டுருக்காரே, ராஜா கூப்பிட்டுருக்காரு, அங்க போயிட்டு சாப்பிடலாம். இவர் அந்த என்ன பாண்டவாஸ் யுதிஷ்டர், அவர் ராஜான்னு தான் சொல்லுவார். யுதிஷ்டர் ராஜா கூப்பிட்டுருக்காரே, போய் சாப்பிடலாம்னா அங்க போயிட்டு சாப்பிட முடியாது கேட்கலாம், அவருக்கு இன்சல்ட் ஆயிடுமே இல்லையா? ஒருத்தர் சாப்பிட வாங்க கூப்பிட்டுட்டு இல்ல போரும் ஃபர்ஸ்ட் நம்ம வந்த போறோம்னா எப்படி இருக்கும்? அந்த சாப்பாடு போடுறவங்களுக்கு இது என்ன ஒண்ணும் சாப்பிட மாட்டேங்கிறாலே தோணும் இல்ல அப்படின்னு அவ நினைச்சுன்னு எல்லாம் இல்ல எங்களுக்கு தான் ஃபுல்லா ஃபீல் பண்றோம் நாங்க போயிடுறோம்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டாங்களாம். சோ இதுல என்னன்னா பகவானோட அவ்வளவு அருள். பகவான் அந்த ஒரு பருக்கை வாயில போட்டுனா போறோம், எல்லாருக்கும் அந்த ஒரு ஃபீலிங்கே வந்து அதனாலதான் அவருக்கு அர்ப்பணம் பண்ணாலே நம்ம அது ஃபர்ஸ்ட் நைவேத்தியமும் ஆயிடும் நமக்கு எல்லாம், அதுல ஒரு தோஷம் வராது. இல்லாட்டா அதுவும் நம்ம பகவத்கீதையில கொடுத்துருக்கு, 3 hours முன்னாடி சாப்பிடணும். சமைச்சு முடிச்சு 3 hours சாப்பிடலன்னா கிருமிகள் வரும். சயின்டிபிக்கலி ஆல்சோ இட் இஸ் ப்ரூவன். அதனால நம்ம கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் இருக்கே. அப்படியெல்லாம் உயிர் வாழி இருக்கானே இருக்கு. 84 lakh ஸ்பீஷீஸ்ல அதுவும் ஒரு உயிர் வாழி தானே. சூரிய மண்டலத்திலையும் உயிர் வாழிகள் இருக்குன்னு இப்ப கண்டுபிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அது எப்படி நம்மளை இதாயிடுமே, இப்ப பேர்னஸ் அலைங்க நம்மள மாதிரி உள்ளவாழ பேர்ன் பண்ணிடும். அதே இதுல இருக்கிற ஏன்னா அதே போல போலார் அந்த நார்த் போல் சவுத் போல்லயும் உயிர் வாழி இருக்கும். அது அவ்வளவு கோல்டா இருக்குமே, நமக்கு அது கோல்டா இருக்கும். அந்த கோல்டான அந்த மாதிரி ஒரு பிரதேசத்திலயும் உயிர் வாழி இருக்கும். இப்போ கேமல் இது இல்லையா, பாலைவனத்துல வந்து கேமலுக்கு என்ன சொல்லுவா கேமல், ஒட்டகம். ஒட்டகத்துக்கு அது போல ஒரு காலும் கொடுத்துருக்கா. ஏன்னா கீழ் நம்ம கால்லாம் இப்படி இருக்காது, சுடும் நமக்கு. அதோட காலு அது போல பெரிய லாங் லெக்ஸ். அதோட புருவம்லாம் எப்படி இருக்குன்னா, அந்த புருவம் இல்ல என்ன சொல்லுவா, அதுக்கு ஐலிட்ஸ், கண்ணோட இமைகள் அது நல்லா தடியா இருக்குமா. ஏன்னா அவ்வளவு மணல் பறக்கும், அதுக்கு அது ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்கு அது. சோ பகவான் எப்படி ஒரு கிரீச்சரை கிரியேட் பண்றாங்க, பாலைவனத்துல இருக்கிற போல அதுக்கு சாதகமா அந்த மாதிரி ஒரு அனிமல். அதே போல இப்ப ரொம்ப குளிர் பிரதேசம்னா என்னது, அதோட ஃபர், அதோட தோலை எப்படி இருக்கும், நல்லா திக்கா இருக்கும். இதெல்லாம் முடியெல்லாம் நல்ல ஃபர் சொல்லுவாங்க அந்த மாதிரி. என்ன சொல்லுவா, ஷீப்புக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஆடு இல்ல செம்மறியாடு. ஆடுதான் செம்மறியாடு, கரெக்டா செம்மறியாடு சொல்லுவாங்க இல்லையா. அதுக்கு எப்படி இருக்கும், நல்ல ஃபர்ரா இருக்கும், அதுக்கு குளிரே தோணாது. ஏன்னா அது போல வந்து பகவான் எல்லாம் அது போல படைச்சு விடுறாரு. யாருக்கு எப்படி தோல் வேணும், மனிதருக்கு எப்படி வேணுமோ அது போல படைக்கிறார். ஆனா நம்ம என்ன பண்றோம், ரொம்ப நமக்கு டிமாண்ட் இது மூளை ஜாஸ்தி இல்லையா, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவன் அனிமல் சாப்பிடறதெல்லாம் நம்ம எடுத்து சாப்பிடுறோம். ஒரு மீனை சாப்பிடணும்னா பெரிய மீனுக்கு தான் அதை கொடுத்துருக்கு இந்த மீனை, ஏன்னா அதுக்கு உயிர் வாழணுமே, அது சமைச்சு அடுப்பெல்லாம் பத்த வச்சு சமைக்க முடியாது. அது என்ன சாப்பிடணும்,
சின்ன மீனை சாப்பிடணும். இதே போல ஐ திங்க் அனிமல்ஸ்ல கூட ஒரு பூனையா அது தன்னுடைய சொந்த இதை சாப்பிடும் அப்படின்னு நான் கேட்டிருக்கேன் இல்லையா? அப்படி என்னோ அதோட பிரசவம் ஆனப்புறம் அதோட தன்னோட குட்டியை தான் சாப்பிட்டுடுமா. அது என்னது எனக்கு பூனை தான் நினைக்கிறேன். அப்படி அந்த விலங்குக்கு ஒரு கொடுத்துருக்கான்னு அதுதான் சாப்பிடணும். நம்ம என்ன பண்றோம், இல்ல ஆட்டுக்கு வெட்டி பார்க்கலாம், மாட்டை வெட்டி பார்க்கலாம், என்னது அப்புறம் அதான் ஆட்டு, அப்புறம் என்னது கோழியை வெட்டி சாப்பிடும். கோழியை சாப்பிடறதுக்கு அவங்க வேற அந்த இனத்துக்கு இருக்கே, அந்த கோழி இதுலயே சமுதாயத்திலயே இருப்பாங்க. நமக்குன்னு நிறைய விளைச்சல் இருக்கே. அந்த மாதிரி ஒரு நிலைமையை வந்து கொடுத்துன்னா அந்த விளைச்சலே இல்லை, ஒரு கோதுமை இல்லை, அரிசி இல்லை, ஒண்ணுமே கிடையாது. மாட்டையும் ஆட்டையும் தான் வெட்டி சாப்பிடணும், வேற வழியே இல்லைன்னா எஸ் அந்த டைம்ல தான் சாப்பிடணுமா. இல்லாட்டா அதெல்லாம் பாகவதம்ல கொடுத்துருக்கு. ஐ டோன்ட் நோ கேண்டோ வைஸ் எனக்கு சொல்ல தெரியல, ஏன்னா நானும் உங்களை மாதிரி படிச்சுன்னு தான் இருக்கேன். ஸோ அது வரும்போது எனக்கு அப்படியே நினைவு வருது. அதனால நம்ம வந்து நம்மளோட என்ன கோட்டா, நமக்கு என்ன புக் சொல்லியிருக்காளோ, ஸ்கிரிப்சர்ஸ்ல என்ன சொல்லியிருக்காளோ அது சாப்பிட்டா போதும். இல்லை நாங்க முன்னாடியே சாப்பிடும்போது அது யாரோ ஒருத்தர் பெரியவங்க ஆரம்பிச்சிருப்பாங்க நம்ம குலத்துல, யாரோ வந்து அதான் அந்த சுவாமிக்கு படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழக்கம் இருக்கு, இப்போ இருக்கு இல்லையா? நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தா பகவானுக்கு வந்து அந்த பலி கொடுத்து எல்லாம் பண்ணுவாங்க. அது என்னன்னா பலி கொடுக்கும் போது அது ஏதோ அதுக்கெல்லாம் ஒரு இது உண்டு, அது பண்ற ஆளும் அது போல ஒரு நல்ல ஒரு என்னது புனிதமா, அவனுக்கும் நிறைய அந்த ஆளுக்கும் அவன் சொல்றேன், அவரும் என்னன்னா அது போல ஒரு ஆஸ்ட்ரியர் லைஃப் லீடு பண்ணி அந்த ஸ்லோகம் எல்லாம் கரெக்டா உச்சரிச்சு அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த பலி செய்யற அந்த அனிமல் குடி வேற ஒரு விலங்கா மாறி, இல்லை அனிமல் ஒரு மனித உடல் மாறி அவங்க வந்து அடுத்த பிறவையில மனித உடலா வருவாங்க. ஏன்னா மனித உடல்னா இட் இஸ் லைக் ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ்ல ஒரு லேடர் கிடைச்சு ஒரு இந்த மாதிரி இப்படி லைன்ல போய் அங்க வர வேண்டாம். அதை விட நான் டைரக்டா எனக்கு வந்து இது மனுஷனோட ரூபம் கிடைச்சு இன்னும் சீக்கிரம் எனக்கு வந்து பகவானுடைய அடையறதுக்கு வழி இருக்கு அப்படின்னு அப்படிதான் பண்ணியிருந்தா. அப்புறம் என்னாச்சு, இது இன்னைக்கு வந்து கோழியா உங்க வீட்டுல, சரி சரி இன்னைக்கு நான் வரேன் சாப்பிடறதுக்கு. அப்ப என்ன, பகவானுக்கு படை கோழி, எனக்கு கோழி பிடிக்கும், அதனால பகவானுக்கு படைக்கிறா போல படைச்சு அப்புறம் எனக்கு நான் சாப்பிடுறேன். அப்ப இது என்ன எடுத்துனாக்கா மனிதனோட நாக்குனால அந்த மாதிரி எல்லாம் ஆயிடுது. அதனாலதான் புத்தர் வந்தார். அதுக்கப்புறம் இதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஸ்டோரி. இதெல்லாம் புத்தர் வந்து இதெல்லாம் ஹம்பக், தெர் இஸ் நோ ஸ்கிரிப்சர், தெர் இஸ் நோ வேதம், எல்லாம் பொய் தான், வேதத்துல எல்லாம் சொல்லியிருக்குன்னு சொல்றான், எல்லாமே பொய், இது எல்லாமே வந்து மனிதன் தனக்கு வேண்டி உண்டாக்கினதுதான், எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னோட எல்லாம் புத்திசம் ஆரம்பிச்சது. அப்புறம் மெதுவா இது நம்ம துவைத்தா பிலாசபி, அத்வைத்தா பிலாசபி எல்லாம் ஆரம்பிச்சு இல்ல இருக்கு. நம்ம சங்கராச்சாரியர் வந்தார், இல்ல இருக்கு, என்னது வேதம்ங்கிறது இருக்கு. ஆனா மனிதர்களை எப்படி மாத்துறது, இந்த மாதிரி ஒரு ஒரு ஆச்சாரியர் வந்து சொன்னா ஃபாலோ பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. இல்லாட்டா எல்லாம் என்னது தப்பா போறதுக்கு தான் ஃபர்ஸ்ட் பாப்பாங்களே தவிர அவங்க சொல்றாங்களே அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குன்னு பார்க்க மாட்டான். சோ இது வந்து என்ன, இதுதான் திருப்தி செய்வதற்காக, தன்னுடைய புலன்களை திருப்தி செய்வதற்காக விலங்குகளை கொன்றால் அவன் இயற்கையின் சட்டங்களை மீறியதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஏன்னா இயற்கையில அது கொடுக்கவே இல்லை. ஆனா நம்ம பண்ணிட்டு இருந்தோம், இவ்வளவு நாளா பண்ணிட்டு இருந்தோம், தப்பு பண்ணிருப்போம். இனிமே அது கட்டுப்பட அது பூட்டு போட முடிய மாட்டேங்கிறது. சரி பரவாயில்ல, மெதுவா டெய்லி சாப்பிட்டுருந்தோமா, அது முள்ள 4 நாளைக்கு ஒருக்கா, 2 நாளைக்கு ஒருக்கா, சரி வாரத்துக்கு ஒருக்கா, அப்புறம் மாசத்துக்கு ஒருக்கா, அப்படி தள்ளி அது சாப்பிடலன்னா என்ன அப்படின்னு ஆயிடும். ஏதாவது காப்பி குடிக்க, அதனாலதான் மிஸ்கோண்ட் வெரி ஸ்ட்ரிக்ட். ஏன் அப்படின்னா எதுல நல்லா இருக்கோ இல்லையோ, ஐ லைக் அபவுட் ஏர்லி கெட்டிங் அப் ஏர்லி இந்த மார்னிங். இல்லாட சோம்பேறி, நம்ம எல்லாரும் சோம்பேறி தான். நமக்கு எல்லாம் தமோ குணத்துல தான் இருக்கும், எல்லாரும் சூத்ரா கேட்டகரியில தான் இருக்கும், எல்லாம் தமோ குணத்துல தான் இருக்கும். தமோ குணத்துல எழுப்பணும்னா மங்களார்த்தி பார்க்கணும். நம்ம இதுல இப்போ இங்கேருந்து ஆக்சுவலி கிட்டக்க 10 நிமிஷம் தான் வாக்கிங். அங்க இப்போ இங்க இருக்கிறதுல இந்த குருவாயூரப்பன் கோயில் ரொம்ப கிட்டக்கா இருக்கு. அங்க உண்டு 3:30 மணிக்கெல்லாம் என்னோட மணியெல்லாம் அடிச்சு, 3:30 மணியா 5 மணி எனக்கு தெரியாது, ஆர்த்தி எல்லாம் காட்டுறாங்க, நிர்மால்ய தர்ஷனம்ல எல்லாம் காட்டுறாங்க. நான் போனதே கிடையாது, எப்போ ஒருக்கா போயிருக்கேன்னு நினைக்கிறேன், அதனால எனக்கு தெரியும். அது போலன்னா என்ன சொல்றது, பழக்கம் கிடையாது. ஆனா இப்ப இஸ்கான்ல வந்து எனக்கு உள்ளூர் இருந்தது பத்தியா, என்ன இல்லையா, ஒரு பிராமண குடும்பத்துல வந்து எப்படி இருக்கும், நம்ம என்ன சூரியன்லாம் உதிச்சப்பறம் எந்துக்கிறோம், என்ன வேலைக்கு போறேன்னு ஒரு பேரு, அது ஒரு சாக்குல எல்லாத்தையும் சமைச்சு எல்லாம் முடிச்சப்பறம், ஏன்னா ஆபீஸ் போகும்போது ஃப்ரெஷ்ஷா போனோமே, எல்லாம் சமைச்சு முடிச்சப்பறம் தான் வந்து ஒரு குழி, அதுக்கப்புறம் ஆபீஸோட என்ன சாரியா வாட் எவர் ட்ரெஸ் யூ வேர், நல்லா இதா பதவிசா போறது, இதெல்லாம் என்ன ஒரு மனசுல ஒரு திருப்தியே இருக்கல. ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் அப்படி இல்லை, எல்லாரும் நல்லா இருக்காங்க. நல்லா இருக்காங்கன்னா என்னோட ஜட்ஜ்மெண்ட்ல அவங்கதான் நல்லா வாழறாங்க, காலையில எழுந்துக்கிறாங்க. எங்க அம்மாவும் எப்படிதான் இருந்திருக்காங்க, குளிச்சப்பறம்தான் அடுக்குள்ளையிலே சமைப்பாங்க. இதெல்லாம் பார்த்து நான் ஏன் இப்படி இருக்கேன் எப்படி உள்ளூர இருக்கும். ஆனா என்னால மாத்த முடியல, வேலைக்கு போறேன் அது ஒரு ரீசன் எனக்கு இல்ல. இஸ்கான்ல வந்தோடனே ஒரு பெரிய ஒரு ரிலீஃப், காலையில எழுந்துக்க முடியாது, ஜபம்னு எல்லாரும் பண்றாங்க, எனக்கு முடியவே முடியாது.
அது நான் படிச்ச ஜபம் எப்படின்னா அத்வைதிக் பிலாசபில அப்படின்னா அப்படி வெறும் ஒரு இதை வந்து ஜபம் பண்ணுவேன். எனக்கு மனசு இப்படி கண்ணு மூடினா எங்கேயோ போறது மனசு அலப்பாயிருது ஏதோ என்னால முடியல. இல்ல அந்த பேர்ட் சர்ப்பிங், அது யோகா இதுல சொல்லி கொடுத்தாங்க. பேர்ட் சர்ப்பிங் அந்த இன்னும் நிசப்தமா இருக்கும், மரமெல்லாம் இருக்கும், அதுல ஏதோ பட்சியோட சத்தம் கேட்கும். அதை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. எவ்வளவு நேரம் அதை அதை கேட்டுட்டு இருக்கேன். ஆனா அது கேட்கதான் செய்யறோம், மனசு எங்கேயோ போகும். இது ஒன்னும் சரியா இல்லையே எப்பவுமே அது ஒரு ஏக்கம் இருந்துட்டே இருந்தது. இங்க வந்தேன்னா ஜபம்னு ஆரம்பிச்சு நல்லது இல்ல, ஒரு ஜபம்னு வாயில வரும்போது அதையே நம்ம கேட்கிறோம். அப்போ பகவானை நினைக்கலாம். அதுவும் எவ்வளவு நேரம் முடியறது, கொஞ்ச நேரம் திரும்பி போயிடும் மனசு எங்கேயோ. பட் என்னவோ ட்ரை பண்றாங்க இவங்க நம்மள வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு. அதே போல காஃபிலயும் இருக்கு, அதுலயும் தீங்கு வைக்கக்கூடியது எல்லாம் இருக்கு. யாரோ ஹார்ட்டுக்கு நல்லதெல்லாம் எல்லாம் போய் காஃபி டீ எல்லாம் நம்ம சின்ன குழந்தைக்கே காஃபி ஊத்தி வளர்த்திருக்கலாமே, நம்ம ஏன் பண்ணல? ஒரு 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் ஒரு 10ஆம் கிளாஸ் வந்தோடனே நம்ம காப்பி நம்ம தான் வந்து குழந்தைக்கு நம்ம வந்து இப்போ எங்களையே இப்ப நம்மள என்ன வளர்த்தினா ஏதோ ஒரு ஏஜ்ல தான் எனக்கும் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அப்பதானே இந்த காப்பி பழக்கம் வந்தது. இல்லடா ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது, டீ எல்லாம் ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுன்னா சின்ன பிறந்த குழந்தைக்கு கொடுக்கலாம். யாரு கொடுக்குறாங்க? கொடுக்க மாட்டாங்க. அப்போ நம்ம தான் வந்து தப்பு வழியில இருக்கோம்னு புரிஞ்சுக்கணும். அப்புறம் அதுல இருந்து வெளியில வரணும். எப்படி வெளியில மண்டை வெடிக்கணும்? வெடிக்கவே வெடிக்காது. நம்ம மண்டை எப்படி இருக்கு? ஐ டுக் இட் அஸ் அ சேலஞ்ச். நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்தேன், அதான் அதான் டிஸ்கஸ் பண்ணிருந்தேன். சின்ன குழந்தைகள் அந்த வீடியோ, அது இங்கிலீஷ்ல அப்கோர்ஸ். அதுக்கு வந்து எந்த சாப்பாடு பொருளை பார்த்தோம் அருவருப்பு, அப்படி வாமிட்டே பண்றது. ஸ்கூல்லயே வந்து யாரும் எல்லாம் சாப்பிடுறாங்க, அந்த கெச்சப்லாம் அப்படி இப்படி எடுத்து சாப்பிடும்போது அந்த கெச்சப்ல நினைச்சு அது ஏதோ பயந்துருக்கு, ஏதோ ஆக்சிடென்ட் பார்த்துருக்கோம், ரத்தம் பார்த்ததுனால அது இப்படி இருக்கும்னு. இல்ல, அதுக்கப்புறம் அதை எக்ஸ்பிளைன் பண்ற. வேற ஒரு வீட்டுக்கு போறா, அவங்க வந்து ஒரு குழந்தை வந்து அவ ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போறா. அந்த ஃப்ரெண்டு ரொம்ப அவளை வந்து இதா பண்ணுவோம், ஸ்கூல்லயே வந்து இன்சல்ட் பண்ணுவான். நீ வந்து அவ நல்லா இதா இருக்கும் அந்த பிள்ளை, ஒன்னும் சாப்பிடறது இல்ல, நீ என்ன வருது, எதை பார்த்தாலும் வாமிட் பண்றச்ச, நீ எல்லாம் என்னோட ஃப்ரெண்டே இல்லை அப்படின்னு. அவங்க வீட்டுல ஒரு பிளே டேட்டுக்கு வந்து போயிருக்கா. அவங்க தங்க வந்து ஆட்டிசம், அது வந்து வெளியில ஒன்றும் போகாது, அப்படி சும்மா டிவி பார்த்துட்டு இருக்கு. சோ அம்மா வா வா உட்காரு, இது ஆனா இந்த அவங்க நீ வந்து அவனோட தங்கச்சி தான் இது, ஆனா வந்து ஜாஸ்தி பேச மாட்டா, அவளோட ஆட்டிசம் சைல்டு அப்படின்னு. நோ ப்ராப்ளம், ஐ வில் டாக் டு ஹர் அப்படின்னு சொல்லிட்டு இவ பேசுறா. அந்த குழந்தைக்கு இவ தைரியம் கொடுக்குறான். இல்ல நானும் அப்படிதான், எனக்கும் இந்த சீன் எல்லாம் வந்து எனக்கும் பயமா இருக்கும், நீ மாத்திரம் இல்ல நானும் அப்படிதான் அப்படி இப்படி. அந்த குழந்தைக்கு இவ வந்து எல்லாம் எடுத்து சொன்னப்புறம் வீட்டுல வந்த அப்புறம் அவளே கொஸ்டின் பண்ணி பாக்குற. அவ அம்மாட்ட சொல்றான், அந்த குழந்தைக்கு நான் தைரியம் சொன்னேன், எனக்கு வந்து அப்போ நான் ஏன் அந்த மாதிரி இருக்கேன், நானும் இம்ப்ரூவ் பண்ணல, எனக்கும் ஏன் இந்த பயம் இருக்கு, அது ஒரு மாதிரி சாகியா இருந்தா பிடிக்காது, ஒரு மாதிரி சில பேருக்கு சாதம் அப்படிதான் இருக்கும், பத்திரிக்கைகள் தெரியாது, குழகுழன்னு இருந்தா பிடிக்காது. பல்லு போனவாலாம் குழகுழன்னு தான் சாப்பிடணும், உதிர் உதிரா இருக்கும் சாதம்லாம், உதிர் உதிரா இருக்கணும், கையெல்லாம் படக்கூடாது, பிசைஞ்சு சாப்பிடுன்னா அது பண்ண மாட்டாங்க, ஸ்பூன்ல சாப்பிடுறாங்க. அவங்களுக்கு அந்த டெக்ஸ்சர் பார்த்தாலே வந்து நல்ல ஒரு அப்பீலிங்கா இருக்கணும் அப்படி. அப்ப அவளையே கொஸ்டின் பண்ணி அந்த குழந்தைகிட்ட சொல்லி அந்த குழந்தை நல்லா பேச ஆரம்பிச்சிருச்சு. ஆட்டிசம் அந்த பொண்ணு இவகிட்ட ரொம்ப ஸ்நேகமா எல்லாம் பேசணும்னு இவ தனக்கே சொல்லிக்கிறான். அம்மா நான் போனேன் அவங்க வீட்டுல எப்படி இருந்தெல்லாம் இப்படி இப்படி நான் அவளுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணேன், டோன்ட் வரி, ஐ வாஸ் ஆல்சோ ஹேவிங் ஃபியர், டோன்ட் வரி அப்படிலாம் சொன்னேன். அப்ப நானும் என்னோட ஃபியர்ல இருந்து வெளியில வரலாம் இல்லையா, எனக்கே அப்படி தோன்றது, இது நல்லா இல்ல, இது எனக்கு சாப்பிடக்கூடாது, வாமிட் வருதே, ஏன் நான் கண்ட்ரோல் பண்ணலாம்ல. மைண்ட் கண்ட்ரோல் நம்ம பகவத்கீதையில சொல்றோம் இல்லையா, இது எல்லாருக்குமே பொருந்தும். நான் நேற்று பார்த்ததுனால சொல்றேன். அப்ப அது வந்து சாப்பிடுறது, எனக்கு ஏன் இதை பார்த்தேன், நான் இன்ட்ரெஸ்டோட பார்த்தேன்னா என் பசங்க அவங்க பசங்களுக்கு தான் கொடுக்கறதுக்கு. பெருசு இப்போ ஒரு மாதிரி சாப்பிடுறது, ரெண்டாவது ரொம்ப மோசம். இதே நான் பெருசும் அப்படிதான் இருந்திருக்கு ரொம்ப நாளாவே. இப்போ 15 வயசு ஆனவங்க போய் சாப்பிடுறான். ரெண்டாவது அப்படிதான், ஐயோ பார்த்தா பசியே இல்லை அப்படின்பா. அது எப்படி ஒரு ஆளுக்கு பசி இல்லாம எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறதுனா இதேதான். நான் அப்ப குழந்தைகளுக்கு அனுப்புங்க நீங்களும் பாருங்கன்னு சொல்லிட்டு அனுப்பினேன். அப்ப என்னன்னா நம்ம மனசுதான் காரணம். அந்த குழந்தை அப்ப அதான் அவ சொன்னா, அந்த ஆக்சுவலி ஃபேக்ட் ஸ்டோரி, நடந்த குழந்தை, அந்த குழந்தையோட இது பிக்சர் எடுத்திருக்க, அந்த குழந்தைய பேசுச்சு, நான் அப்படிதான் இருந்தேன் முதல்ல அப்படின்னு. அப்ப இதெல்லாமே மனசுதான் காரணம். நான் என்ன இல்லை, எனக்கு வெட்டி குத்தி சாப்பிட்டாதான் பிடிக்கும், நாக்குதான் கேட்கறது. இது இல்லாம இருந்து பார்க்கலாமே, காப்பி குடிக்காம இருந்து பார்க்கலாமே, ட்ரை பண்ணுவோம். நம்ம ட்ரை பண்ணும்போது ஒன்னும் வண்டை வெடிக்கிறா போலதான் இருக்கிறத வெடிக்காது, கொமட்டின் வரா போல இருக்குன்னு நம்ம மைண்ட் சொல்லணும், ஒண்ணும் இல்ல, இது என்ன ஒண்ணும் ஆகாது அப்படின்னா பண்ண முடியும். அப்ப நம்ம மீறி போக வேண்டாம், இயற்கைக்கு மீறி நம்ம போக வேண்டாம். என்னெல்லாமோ சொல்லி நான் வந்து இந்த சாப்டர் முடிக்க பாக்குறேன். ஒரு நிமிஷம், மணி எவ்வளவு வச்சு பாக்குறேன். 8:30 ஆகும். ஓகே, அடுத்தது யார் படிக்க போறாள்? லீலாவதி மாதாஜியா அடுத்தது? ஆமாங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. மனிதனுக்கான வாழ்க்கை நெறிகளை விலங்குகளிடையே செயல்படுத்த முடியாது.
புலி அரிசியையோ கோதுமையையோ சாப்பிடுவதில்லை. பசுவின் பாலையும் பருகுவதில்லை. ஏனெனில் விலங்குகளுடைய தசையின் வடிவில் அதற்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது. பல்வேறு விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு மத்தியில் சில உயிரினங்கள் தாவர உண்ணிகளாகவும் சில உயிரினங்கள் ஊன் உண்ணிகளாகவும் இருக்கின்றன. ஆனால் எந்த ஓர் உயிரினமும் பகவானுடைய விருப்பத்தின் பேரில் வழங்கப்பட்டுள்ள இயற்கையின் சட்டத்தை மீறுவதில்லை. விலங்குகள், பறவைகள், ஊர்வன மற்றும் இதர கீழ்நிலை உயிரினங்கள் இயற்கையின் சட்டத்தை உறுதியாக பின்பற்றுகின்றன. எனவே அவற்றிற்கு பாவம் ஏதும் கிடையாது. வேத அறிவுரைகளும் அவற்றிற்கு தேவையில்லை. மனித வாழ்வு மட்டுமே பொறுப்புள்ள வாழ்வாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதனாலதான் வந்து ஜெனரல் சொல்றோம் இல்லையா, அனிமல்ஸ், பேர்ட்ஸ் அவளுக்குலாம் வந்து பாவமே கிடையாது. நம்ம தேர் ஃபாலோயிங் பை நேச்சுரல். இப்போ ஈவினிங் பாத்தீங்கன்னா ஒரு 5:30 மணி 6 மணி இருட்டுறா போல சலசலப்பு கேட்கும், பட்சிகள்லாம் கத்தும், எல்லாம் ஒடுங்கி போயிடும். எல்லாம் அவ வீட்டுல சுகமா நெஸ்ட்ல போயிடும். அவங்க நெஸ்ட் எங்க இருக்குன்னே தெரியாது. எங்க இதுல இந்த இது புறா நிறைய இருக்கும். அதெல்லாம் பில்டிங்கோட அந்த இதுலயே விளிம்புலயே உட்காந்துருக்கும், இந்த பேரப்பெட்லயே உட்காந்துருக்கும். எப்படிதான் அது பார்த்தா சிலப்போ கண்ணை மூடி இருக்கும், எப்படி விழாதா அப்படி தோணும், உட்காந்துட்டுதான் இருக்கும். ஆனா அதுக்கு அப்படி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கரெக்டா அந்த சாப்பாடு அந்த சன்செட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க வெளியில பறக்காது, சாப்பாடு சாப்பிடாது. நம்ம 12 மணி ஆனாலும் அன்னைக்கு சாப்பிட்டுதான் தூங்குவேன். காலையில லேட்டா எழுந்திருப்பேன். எப்ப எழுந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்களோ எழுந்திருக்க மாட்டோம். ராத்திரி ரொம்ப நேரம் கண் விழிச்சு இருக்கக்கூடாதுன்னா இருப்போம். இதை சாப்பிடாதீங்கன்னா சாப்பிடுவோம். இப்படி நம்ம மனிதர்கள் தான் அந்த மாதிரி தப்பா பண்றோம். ஆனா அவங்க வந்து கரெக்டா இருக்காங்க. அவங்களுக்கு எனக்கே கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி, பிபி ஜாஸ்தின்னு ஏதாவது இருந்திருக்கா? ஒண்ணு ஆக்சிடென்டாலே தான் செத்து போகுமே தவிர மோஸ்ட்லி இது ஐ டோன்ட் திங்க். வெட்டரினரி டாக்டர்லாம் இருக்காங்க, இருக்கும் அவங்களுக்கும். பட் நமக்கு இருக்கிற அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா நம்ம இது இயற்கை வந்து மீறி பண்றோம். அதான் இதுல போட்டிருக்கேன். அவங்களுக்கு வந்து அரிசியோ கோதுமையோ சொன்னா அவங்களுக்கு எல்லாம் சமைச்சு சாப்பிட தெரியாது. அவங்களுக்கு என்ன கொடுத்துருக்காளோ அவளும். இப்பதான் நான் இதை நம்ம கிளாஸ் சொன்னதுல குழந்தைகிட்ட சொல்லுவேன், நம்மளோட நகம் எல்லாம் எப்படி இருக்கு, சின்ன சின்ன நகம், கொஞ்சம் பெருசா இருந்தாலும் ஐயோ இவ்வளவு பெருசா இருக்கு. நம்ம சைட்ல எல்லாம் கிராக் ஆகும், கட் பண்ணணும், நல்லா இருக்கும். நல்லா வளர்த்தி ஷேப் பண்ணிக்கிறவங்களோட வேற விஷயம். அந்த மாதிரி நம்ம நகம் சின்ன சின்ன நகம், பல்லு சின்ன சின்னதா இருக்கு. அந்த கீரி சாப்பிடறதுக்குலாம் பல்லே இல்ல. இல்லாட்டா புலி மாதிரி, கரடி, சிங்கம் மாதிரி நகமும் இதுவும் இருக்கும். அவளுக்கு அந்த மாதிரி நகமும் இதுவும் கொடுத்துருக்கா, பல்லும் கொடுத்துருக்கா. ஏன்னா அதெல்லாம் சாப்பிடணும். இப்ப நம்ம என்ன பண்றோம், செயற்கையா அந்த ஃபோக், கத்தி, அதாவது இப்ப ஃபாரின்ல எல்லாம் பார்த்தா அதானே கத்தி போருக்கு தான் வச்சிருக்காங்க. ஸ்பூன் சிலப்போ கேட்டாதான் கொடுப்பாங்க. எனது ஃபோர்க்கும் கத்தி அழகா நான் எங்க பசங்கள்டே சொல்லுவேன், என்னோட ஃபோக்ல 4 இருக்கு பத்தியா, உன்னோட ஃபோக்ல எல்லாம் 3 தான் இருக்கு அப்படின்னு. அவங்க ஏதோ பிட்சா எல்லாம் வாங்கி நூத்தியோ சாப்பிடுவாங்க. அப்ப வந்து பிரெட் தான், பிரெட் ஐட்டம்ஸ் எல்லாம் இப்படி இப்படி கட் பண்ணி அவங்களுக்கு தெரியும். நான் எனக்கு எந்த கையில கத்தி எந்த கையில போக்குனே தெரியாது. எனக்கு தோசை எல்லாம் சாப்பிடும்போது அது மாதிரிலாம் சிலப்போ பண்ணுவாங்க. என் கை போற எனக்கு என்னோட ஃபோர்க்ல 4 இது இருக்கு பத்தியா, இந்த இது இருக்கு, ஈஸியா அந்த 5 தம்பு இருக்கு, நான் ஈஸியா பிச்சு சாப்பிடலாம் அப்படின்னு. என்னன்னா அவங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோ அதுதான். அவங்க விலங்குகளுக்கு எப்படி இருக்கோ அது போல அவங்க இருப்பாங்க. அவங்க வந்து வந்து என்ன ரூல்ஸை வந்து மீறி போறது இல்லை. அதனாலதான் அவங்களுக்கு வந்து பாவமே கிடையாது. ஆனா நம்ம அந்த மாதிரி பண்றதுனால்தான். எனவே அவற்றிற்கு பாவம் எதுவும் கிடையாது. வேத அறிவுரைகளும் அவற்றிற்கு தேவையில்லை. அவங்களெல்லாம் அப்ப வந்து முன்னேறணுமே, நீ ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு கிளிக்கெல்லாம் நம்ம சொல்ல அவசியமே கிடையாது. மனித வாழ்வு மட்டுமே பொறுப்புள்ள வாழ்வாங்க. நம்ம மனித வாழ்வுன்னு வந்தோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் கிறுக்கு வந்து. எஸ், நெக்ஸ்ட் யார் படிக்கிறேன்? நான் மாதாஜி பத்மா. அவ்வாறு இருப்பினும் படி. அவ்வாறு இருப்பினும் சைவ உணவிற்கு மாறுவதால் மட்டும் இயற்கையின் சட்டங்களை மீறுவதிலிருந்து தப்பிக்கலாம் என்று நினைப்பது தவறாகும். காய்கறிகளுக்கும் உயிர் உண்டு. ஓர் உயிரினம் மற்றொரு உயிரினத்திற்கு உணவு என்பதே இயற்கையின் சட்டம். இருப்பினும் மனிதர்கள் முழுமுதற் கடவுளை அங்கீகரிக்க வேண்டியது அவசியமாகும். எனவே சைவ உணவை மட்டுமே சாப்பிடுபவன் என்று ஒருவன் கர்வமடைய கூடாது. பகவானை அங்கீகரிக்கும் அளவிற்கு விலங்குகளின் உணர்வு வளர்ச்சி அடையவில்லை. மனிதர்களோ வேத சாஸ்திரங்களில் இருந்து பாடம் பயின்று இயற்கையின் சட்டங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை அறிந்து அத்தகு அறிவிலிருந்து நன்மையை பெறும் அளவிற்கு போதிய புத்தி உடையவர்களாக உள்ளனர். மனிதன் வேத சாஸ்திரங்களின் அறிவுரைகளை புறக்கணித்தால் அவனது வாழ்க்கை மிகவும் அபாயகரமாகிறது. எனவே மனிதன் முழுமுதற் கடவுளின் அதிகார தன்மையை அங்கீகரித்து அவரது பக்தனாக வேண்டியது அவசியம். அவன் எல்லாவற்றையும்
பகவானின் தொண்டில் அர்ப்பணிக்க வேண்டும். பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவின் மீதியை மட்டுமே ஏற்க வேண்டும். இஃது அவன் தனது கடமையை முறையாக நிறைவேற்ற உதவும். ஒரு தூய பக்தனின் கரங்களிலிருந்து சைவ உணவை தாம் ஏற்றுக்கொள்வதாக பகவத்கீதையில் பகவானே நேரடியாக கூறியுள்ளார். எனவே மனிதன் சைவ உணவில் உறுதியாக இருப்பது மட்டுமின்றி பகவானுடைய பக்தனாகி தனது எல்லா உணவையும் பகவானுக்கு அர்ப்பணித்து அத்தகு பிரசாதத்தை ஏற்பவனாக வேண்டும். இவ்வழியில் செயல்படுபவர்கள் மட்டுமே மனித வாழ்வின் கடமைகளை முறையாக நிறைவேற்ற முடியும். தங்களது உணவை பகவானுக்கு அர்ப்பணிக்காதவர்கள் பாவத்தை மட்டுமே உண்கின்றனர். மேலும் அந்த பாவத்தின் விளைவாக பல்வேறு வகையான துன்பங்களுக்கு தங்களை உட்படுத்திக் கொள்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவத்கீதை 3.13 இது அவர் நம்மளோட குரு அவர் தான் சொன்னார். எல்லாரும் நினைக்கிறாங்க நான் ஒண்ணுமே தப்பு பண்றதுல யார் ஒரு ஒரு காக்கா கூடி நான் தீங்கழிக்க ஒரு எறும்பு கூடி நான் பண்றது இல்லையா? நீங்க சாப்பிடுற சாப்பாடே நீங்க பகவானுக்கு அர்ப்பணிக்காம சாப்பிடல. அப்ப எங்க அந்த பாவம் டெய்லி ஒரு நாளைக்கு 3 டைம் சாப்பிடுறோம்னா 3 டைம் பாவத்தை பண்ணிட்டே தான் இருக்கும். அப்ப எங்க தீரும் நம்மளோட பாவம்? அதனாலதான் ஹரே கிருஷ்ணா சுதந்திர அதே மாதாஜி மீட் பண்ணிருக்கோம். அதனாலதான் நம்ம எப்பவுமே என்ன சாப்பிட்டாலும் சரி வெளி உணவு. ஆனா ஒரேடியே நம்ம ஸ்ட்ரிக்டா இருக்க முடியாது. வெளி உணவெல்லாம் சாப்பிடக்கூடாதும்பா, அதெல்லாம் முடியாது இல்லையா? கொஞ்சம் எல்லாம் நம்ம இப்ப எண்ணெய் எல்லாம் வீட்டுல எண்ணெய் எல்லாம் பண்ண முடியுமா? வெளியூர்ல உள்ள எண்ணெயை தான் வாங்கணும். அதுல எப்ப பேக் பண்ணுதோ எண்ணத்தை தொட்டானோ தெரியாது. கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸா இருக்கலாம். ரொம்ப எல்லாம் நம்ம ஸ்ட்ரிக்டா இருக்க முடியாது. கொஞ்சம் ரிலாக்ஸா. இப்ப ஈவன் நான்வெஜ் சாப்பிடப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். ஒரே வீட்டுக்காரங்க எல்லாம் எப்படி சம்மதிக்க மாட்டாங்க இல்லையா? அப்ப அவங்களுக்கு எஸ் பண்ணி போடலாம். நான் இஸ்கான்ல இருக்கேன், எனக்கு சாப்பிட பிடிக்கல, இல்ல எனக்கே சாப்பிட பிடிக்கிறது, நான் கொஞ்சம் கண்ட்ரோல்ல இருக்கேன், எவ்ரி சண்டே மாத்திரம் நான் சாப்பிடுறேன். அது மாதிரி சண்டே சாப்பிடலாம். அப்புறம் மெதுவா அதை கம்மி பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டா எல்லாம் போகவே வேண்டாம். கொஞ்சமா. ஏன்னா இதுதான் வழின்னு சொல்லியாச்சு. அப்போ ஒரேடியா நாக்குக்கு எப்படி நான் இவ்வளவு வருஷம் சாப்பிட்டிருக்கேன், எஸ் இமிடியேட்டா அப்புறம் பச்சை காய்கறி சாப்பிட்டா எனக்கு ஜீரணமாறது இல்லை, எல்லாம் ப்ராப்ளம் வரும். ஏன்னா நம்ம அப்படியே சாப்பிட்டு பழகிருக்கோம்னா அதுதான். அப்போ ஆனா மெதுவா காப்பி குடிக்கலன்னா மண்டை வடிக்கும், ஒன்னும் வடிக்காது. ஆனா காப்பி குடிச்சா ஒரு தெம்பு வருது அப்படின்னா சரி, ஒரு நாளைக்கு 4 டைம் குடிச்சேன்னா 3 டைம் ஆக்கு. சரி 3 டைம் ஒரு மாதிரி சரியா போயிட்டு இருக்கா, 2 டைம் 1 அப்படி கம்மி பண்ணி ஒரேடியா விட்டு விடலாம். ஒரேடியெல்லாம் விடுறதுக்கு சொல்லவே இல்லை, இஸ்கான்லயும் சொல்லலாம். ஆனா என்ன பண்ணாதீங்க, இதெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு. ஒன்லி சுதந்திர தேவி மாதாஜி இப்ப சுதந்திர தேவி மாதாஜி இன்னைக்கு போட்டிருக்காங்க. சிந்துஜா மாதாஜி போடுறதே கிடையாது. பக்தி சாஸ்திரி பண்ணிட்டீங்க, நீங்க ஆஃபர் பண்றீங்களா, எவ்வளவு ஜபம் பண்றீங்க, போடுறதே கிடையாது. நானும் 2-3 வாட்டி சொல்லி பார்த்தேன். போட்டா எங்களுக்கு ஒரு நான் ஆஃபரிங் டெய்லியுமே தான் மாதாஜி பண்றேன், ஆனா போடல. ஜபா சொல்றதுனால போடல. இத மட்டுமா போடுறதுன்னு, ஆனா டெய்லியும் விடாம ஆஃபரிங் பண்ணிட்டே தான் மாதாஜி இருக்கு. அத கொஞ்சம் கூட மாத்த இல்ல மாதாஜி. இந்த ஜபான்றனால தான் மட்டும் போடல மாதாஜி, வேற ஒண்ணும் இல்ல. பாருங்க பாமி மாதா எங்க வெளியில போச்சுன்னா தீர்த்தமாவது வைக்கிறாங்க. இப்பதான் நேத்துக்கு யார் பார்த்தேன்னா ஸ்ரீதேவி மாதாஜி இந்த துளசி தீர்த்தம். எஸ் பரவாயில்ல, நீங்க இன்னும் பண்றீங்கன்னு தெரியும் இல்லையா? அப்பதானே எங்களுக்கு தெரியும். நான் வீட்டுல எல்லாம் ஐ அம் நோபடி டு செக், பட் இட் இஸ் ஹேவிங் a குட் ஃபீலிங். நம்ம எல்லாம் சேர்ந்துருக்கோம். இல்லாட்டா என்ன ஆகுதுன்னா இவங்க 5 பேர் தான் போடுவாங்க, இவங்க தான் ஒரு குரூப், நான் எல்லாம் அதுல இல்லப்பா, நான் தனியா இருக்கேன், நீங்க எல்லாம் ஆஃபர் பண்றீங்க, நான் ஆஃபர் பண்ண மாட்டேன், நீங்க ஜபம் பண்றீங்க, நான் பண்றேன், அந்த மாதிரி கிடையாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கோம், எல்லாரும் போடுறாங்கன்னா நானும் ஐ எம் ஆல்சோ பார்ட் ஆஃப் இட். நான் ஒரு மாலை தான் பண்றேன்னா ஒரு மாலை போடலாமே, நோ ப்ராப்ளம். ஸ்லோலி யூ வில் கெட் அ ஃபீலிங், ஓ அவங்க இவ்வளவு பண்றாங்களே, நானும் வேணா ஒன்னு எக்ஸ்ட்ரா பண்ணி பார்க்கலாமா, ஒரு நாளைக்கு பண்ணிட்டேன் 2 மாலை, இல்ல அடுத்த நாள் முடியல, வேண்டாம், நோ ப்ராப்ளம். பட் சம்வேர் யூ வில் கம் டு தட் லைன் அப்படின்னா. அதனாலதான் எல்லாரும் அதுல ஜாயின் பண்ணுங்கன்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கே ஒரு உத்வேகம் வருது. அதுக்கு வேண்டிதான் பண்ண சொல்லிட்டு எங்கேயோ படுத்து இதுல இருந்து ஆரம்பிச்சு. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, பகவானுக்கு தன்னோட கடமை என்னது, இதெல்லாம் நம்ம பண்றது தப்புதான். நான் வெஜிடேரியன், அதனால நம்ம ப்ரௌடனும் நம்மளும் அந்த காய்கறியை வெட்டி தான் சாப்பிடுறோம். காய்கறி வெட்டுறோம்னா எஸ் அதுவும் ஒரு உயிர் வாழிதான். ஆனா பகவான் அர்ப்பணம் பண்ணும்போது அது புனிதமா. அப்ப நான் ஆட்டையும் மாட்டையும் வெட்டிட்டு பகவான் அர்ப்பணம், பகவான் கேட்கலையே. 9.26 பகவான் சொல்ற பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், இதுதான் எனக்கு வேணும் கேட்கிறார். அப்ப அவருக்கு சிம்பிள் ஃபுட்டு தான் கேட்கிறார். அது மாத்திரம் அவருக்கு ஆஃபர் பண்ணா, அப்ப அவருக்கு ஆஃபர் பண்றதா நம்ம சாப்பிடவும் வேணும். இல்லாட்டா நம்ம பாவத்தையே உண்கிறோம்னு சொல்லிட்டு பகவத்கீதாலேயே ஒரு ஸ்லோகம் வந்திருக்கு. எஸ் இது படிக்கிறவங்க யாரு? சிந்துஜா மாதாஜி படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. சிந்துஜா ஹரே கிருஷ்ணா. சிந்துஜா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. படிங்க. பகவானுடைய சொத்துரிமையை புறக்கணித்து இயற்கையின் சட்டங்களை மீறுவதே பாவத்திற்கான மூல காரணமாகும்.
இயற்கையின் சட்டங்களை அல்லது கடவுளின் கட்டளைகளை ஏற்க மறுப்பது மனிதனுக்கு அழிவை வரவழைக்கிறது. அதே சமயத்தில் நிதான புத்தியுடன் இயற்கையின் சட்டங்களை அறிந்து தேவையற்ற விருப்பு வெறுப்பினால் பாதிக்கப்படாமல் இருப்பவன் நிச்சயமாக பகவானால் அங்கீகரிக்கப்பட்டு நித்திய இல்லமாகிய முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பிச் செல்ல தகுதியுடையவனாகிறான். ஹரே கிருஷ்ணா. என்னது பகவானுடைய அது பண்ணலை கட்டளைகளை நம்ம மீறினோம்னா நம்ம அழிவை நம்ம தான் தேடிக்கிறோம். நமக்கு கண்ணுக்கு தெரியாது. பட் we are going down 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 போயிட்டு இருக்கோம். ஜபம் பண்ணலையா டவுன், ஆஃபர் பண்ணலையா டவுன். அதனாலதான் மெயினா அதுக்குதான் நான் வந்து எப்பவுமே என்னோட பக்குவம்லாம் என்ன பகவத்கீதா பின்னாடி வந்துக்கும். பட் நம்ம வாழ்க்கை முறை இருக்கே, வாழ்க்கை முறை, the rules what we have to follow, that should be perfect. பகவத்கீதாலாம் வந்துக்கும் ஆட்டோமேட்டிக்கா படிக்க வரும். இப்ப நம்ம ஈஷோபநிஷத்துக்கே வந்தாச்சு. பகவத்கீதா கரைச்சு குடிச்சு இப்ப ஈஷோபநிஷத்துக்கு வந்தாச்சு. அதனால நம்ம வந்து நிதான புத்தியுடன் இயற்கையின் சட்டங்களை அறிந்து தேவையற்ற விருப்பு வெறுப்பு அதுல இருந்தெல்லாம் பாதிக்கப்படாமல் என்ன எதுனா இதுதான் ஏதோ சாப்பிடணும் சரி ஒரேடியா விட முடியாது. இன்னைக்கு நான் கிளாஸ் படிச்சுட்டேன், நாளையில இருந்து துறவி மாதிரி எல்லாம் முடியாது. நாளைக்கு சாப்பிடலாம், நாளைக்கு என்ன டே, வெனஸ்டே சாப்பிடலாம்னு நினைச்சா சாப்பிடுங்க, நோ ப்ராப்ளம். ஆனா கம்மி பண்ணி லெவல் வி ஷுட் ரீட் ஒரு லெவலுக்கு வரணும். நம்ம இதெல்லாம் பிடிக்கல, எனக்கு பிடிக்கலன்னு அந்த ஒரு இது வந்துடும். எனக்கே பிடிக்கல, அப்புறம் என்ன சாப்பிடணும், அந்த லெவல் கொண்டு வரும். இப்ப நிச்சயமாக அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா பகவானால் அங்கீகரிக்கப்பட்டு அப்பதான் பகவான் கிரேஸ் கண்டிப்பா கிடைக்கும். நித்திய இல்லமாகியது பகவானுடைய உலகத்துக்கு முழுவதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்ல அதுக்கு தகுதியாகிறான். அப்புறம் தான் பகவானோட கிரேஸ். அடுத்தது மந்திரம் 2. ஓகே, மணி எத்தனை? 8:36. இன்னும் படிக்கணுமா? எத்தனை பேர் படிக்கிறது பாக்கி? 3 பேர். வேணா இந்த ஆரம்பிச்சுடலாமா? ஒரு 8:45 வரைக்கும் எடுக்கலாமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு எடுக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. யாரோ பதில் சொல்லுங்க. ஓகே மாதாஜி, படிக்கலாம். உங்களுக்கு ஓகே? வேற என்ன? படிக்கலாம் மாதாஜி. மெயினா பத்மா மாதாஜி சொல்லணும் மாதாஜி. இல்ல படிக்கலாம் மாதாஜி. படிக்கலாமா? ஓகே. இப்ப ஸ்ரீலட்சுமி இப்ப கேட்டாங்க பாவம். நான் நினைச்சேன் இங்க ஏதோ இப்படி கோடு வரும் ஆயிடுத்து, ஏதோ ஒரு சிம்பிள் வரும் நினைச்சேன். வரல. ஸ்ரீலட்சுமி படிக்கலாம் மாதாஜி. ஸ்லோகம் படிங்க. குர்வன் ஏவே. நான் சொல்றேன், நீ திருப்பி சொல்றா? ஹரே கிருஷ்ணா. நான் சொல்றேன், திருப்பி சொல்றா? சொல்றேன் மாதாஜி. குர்வன் ஏவேஹ கர்மாணி ஜிஜி மாதாஜி 2 ஜி இருக்கு பாருங்க. ஜிஜிவிஷே சதம் சமாஹ ஏவம் த்வயி நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. நாளைக்கு நம்ம எல்லாரையும் படிக்க வைக்கலாம். இப்ப அந்த மீனிங் போயிடலாம். நீங்க மீனிங் படிக்கிறாளா இல்ல நான் மீனிங் படிச்சுட்டுமா? படிக்கிறாளா? படிங்க. படிக்கிற மாதாஜி. குருவன் தொடர்ந்து செயல்பட்டு ஏவ இவ்வாறு இவ்வாறில் கர்மாணி செயல் ஜிஜிவிஷே வாழ்வதற்கு விரும்ப வேண்டும். சதம் 100 சமா ஆண்டுகள் ஏவம் இவ்வாறு வாழ்ந்து தெவையே உனக்கு ந இல்லை அந்யத மாற்று இத இவ்வழியிலிருந்து அஸ்தி இருப்பது ந இல்லை கர்ம செயல் லிப்யத்தே பந்தப்படுத்துவது நரே மனிதனை. ஒருவன் வழியில் தொடர்ந்து செயல்பட்டால் அவன் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கூட வாழ விரும்பலாம். ஏனெனில் இத்தகைய செயல் அவனை கர்ம வினைகளில் பந்தப்படுத்துவதில்லை. மனிதனுக்கு இதை தவிர மாற்று வழி கிடையாது. பொருளுரை யாரும் மாதாஜி இது இவ்வழியில்னா என்னது? இப்ப நம்ம படிச்சோமே அந்த வழியில பகவான் என்ன சொல்லியிருக்காரோ, ஸ்கிரிப்சர்ஸ் என்ன சொல்லியிருக்கோ அந்த மாதிரி சாப்பிட்டு அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்த்தி என்னெல்லாம் நம்ம சாப்பிட்றோமோ எல்லாம் பகவான் கற்பனம், என்னெல்லாம் போட்டுக்கிறோமோ என்னெல்லாம் செயல் பண்றோமோ எல்லாமே பகவான் கற்பனம் பண்ணி ஃபர்ஸ்ட் பகவானுக்கு ஒரு கும்பிடு போட்டுதான் பண்ணணும். அந்த மாதிரி வாழ்ந்தோம், எல்லாமே ஸ்கிரிப்சர்ஸ்ல சொன்னா போல இருந்தோம்னா நம்ம பல நாள் வாழறதுக்கு ஆசையும் படலாம், இருக்கவும் செய்யலாம்.
ஏன்னா சத்துவ ஃபுட்டு சாப்பிட்டா அதுல ஒண்ணும் இருக்கு, கொலஸ்ட்ராலும் வராது, ஒண்ணும் வராது. ஒரு இது என்னது அசிடிட்டி வராது. ரொம்ப காரசாரமா இருந்தா அசிடிட்டி வரும். அதனால உள்ள குடல் புண்ணு வந்தது, அதனால ஏதோ மருந்து சாப்பிட்டேன், அதோட ரியாக்ஷன் என்னவோ எல்லாம் அதனாலதான். பாடியில வந்து சம் ரிப்பேர் ஒண்ணு ஆரம்பிச்சுன்னா ஒண்ணுக்கு அப்படியே மாத்தி மாத்தி வந்துட்டே இருக்கும். அதனால அப்ப இந்த மாதிரி இருந்தோம்னா எப்படி சொல்லியிருக்கோம், அந்த மாதிரி வாழ்ந்தோம்னா நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கூட வாழலாம். அந்த காலத்துலதான் சத்திய யுகத்துல, திரேதா யுகம், துவாபர யுகத்துல எல்லாம் நிறைய வருஷம் வாழ்ந்தா. இப்பெல்லாம் 50 தாண்டினாலே பெரிய காரியம். 50 தாண்டிட்டினோம் பிபி இல்லையா, பிபி இல்லை, கொலஸ்ட்ரால் இல்லை, அப்புறம் என்னது டயபெட்டிஸ் இல்லைன்னா அதிசயமா பாப்பா. எங்கோ ஏலியன், எங்கோ வேற ஒரு இதுல உலகத்துல வந்தா போல நம்மள பாப்பா. எனக்கும் பிபி இருக்குன்னு, அப்படியா நீ என்ன மாதிரி தான் பிபி இருக்கா, ஓ கொலஸ்ட்ரால் இருக்கா, எல்லாம் இருக்கா, உனக்கும் இருக்கா, சரி வெரி குட். அந்த மாதிரி இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப யாரு, நம்ம தான் நம்மளையும் நம்மளோட உடம்பையும் கெடுத்துக்கிறோம் எல்லாம். ஏனெனில் இத்தகைய செயல் அவனை கர்ம. அப்புறம் என்னது, நாட் ஓன்லி நம்ம இப்போ பௌதிக இதை நான் சொன்னேன், மெடிக்கல் இதெல்லாம், இவன் கர்ம வினைகளிலிருந்தும் நம்ம வந்து தப்பிக்கலாம். இதை தவிர மாற்று வழி கிடையாது. எஸ், ஸ்ரீதேவி மாதாஜி, சுதந்திரா தேவி மாதாஜி படிச்சா. எஸ், படிங்க மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி பொருளுவேன். யாரும் மரணமடைய விரும்புவதில்லை. எவ்வளவு காலம் முடியுமோ அவ்வளவு காலம் வாழ விரும்புகின்றனர். இந்த மனப்பான்மை தனிப்பட்ட நபர்களில் மட்டுமின்றி ஜாதி, சமுதாயம், நாடு என எல்லா கூட்டத்திலும் கூட காணப்படுகிறது. வாழ்விற்கான கடும் போராட்டம் எல்லா வகையான உயிரினங்களிலும் இருக்கின்றது. இது முற்றிலும் இயல்பானதே என்று வேதங்கள் கூறுகின்றன. ஜீவன் தன் இயல்பில் நித்தியமானவன். ஆயினும் தன்னுடைய பௌதீக வாழ்வின் பந்தத்தினால் அவன் தனது உடலை ஒன்றன்பின் ஒன்றாக மாற்ற வேண்டியுள்ளது. ஆத்மா ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு தொடர்ந்து மாறக்கூடிய இந்த வழிமுறை கர்ம பந்தன செயல்களினால் பந்தப்படுதல் என்று அறியப்படுகிறது. ஜீவன் தனது வாழ்வாதாரத்திற்காக வேலை செய்தாக வேண்டும் என்பது ஜட இயற்கையின் சட்டமாகும். அந்த வேலைகளை விதிக்கப்பட்டுள்ள கடமைகளுக்கு ஏற்ப செயல்படுத்தாவிடில் அவன் இயற்கையின் சட்டத்தை மீறியவனாகி பற்பல உயிர்களில் ஏற்படும் பிறப்பு இறப்பு சுழற்சியினுள் தன்னை மென்மேலும் பந்தப்படுத்திக் கொள்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பந்தப்பட்டுக்கிறோம். ஏன் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாததுனால அப்ப என்ன கொடுத்துருக்கு, யாருக்குமே வந்து பிறக்கிற குழந்தை வந்து நல்லா இருக்கணும், நல்லா வாழணும். யார் பார்த்தா நமஸ்காரம் பண்ணும்போது இன்னும் நல்லா நீடூழி வாழுதான் சொல்லுவா. இட்ஸ் ஆக்சுவலி கர்ஸ் தான். நீடூழி வாழ்வு இவ்வளவு வியாதியும் வச்சுட்டு எல்லாம் இருக்கும்போது நீடூழி வாழினா அவ்வளவு உடம்புல உபாதைகள் இருந்து வாழணும்னா கஷ்டம்தான். ஆனா யாருக்குமே வந்து மரணம், பகவானே உனக்கு வந்து மோட்சம் தரையும் பாபா, நீ இவ்வளவு எல்லாம் பகவான் பக்தி எல்லாம் பண்றியே, மோட்சம் வேணும் சொல்லி இட்ஸ் ரைட் டைம் கம்னா யார் போறதுக்கு ரெடியா இருக்கா? இல்ல அடுப்புல இன்னும் வச்சிருக்கேன், இல்ல குழந்தை இன்னும் பெருசாகணும், இன்னும் நிறைய வேலை இருக்கு, நிறைய சேர்த்து வைக்கணும், நம்மளே போக மாட்டோம். மரணம் யாருக்குமே வந்து விரும்ப மாட்டாங்க. ரொம்ப உடம்பு முடியாதுக்கு இருக்கிறவங்களும் என்ன நினைச்சுப்பாங்க, இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு போறேனே, இன்னும் வாழணுமே, அப்படிதான் நினைப்பான். சோ எவ்வளவு காலம் முடியுமோ அவ்வளவு காலம் வாழ விரும்புகின்றனர். இந்த மனப்பான்மை தனிப்பட்ட நபர்களில் மட்டுமின்றி சின்ன இது ஜாதி, சமுதாயம், நாடு எல்லா இடத்துலயும் அந்த கூட்டத்திலையும் காணப்படுகிறது. வாழ்விற்கான கடும் போராட்டம். வாழ்றது ஈஸியா இருக்கா? இல்லை. இவ்வளவு சின்ன குழந்தையிலே இருந்து பாக்குறோம், ஒரு காஃப் கோல்டு, எங்கேயோ மழை பெஞ்சதுன்னா இங்க நமக்கு இரும ஆரம்பிக்கும், யாரோ தும்மினா நமக்கு கோல்டு முடிச்சு. கிளைமேட் சேஞ்ச் ஆச்சுன்னா, எங்க வீட்டுல எல்லாம் அப்படிதான், கிளைமேட் சேஞ்ச் ஆச்சுன்னா இமிடியேட்டா தும்மல். இவருக்கு வந்து அடுத்தது எனக்கு தான் தொண்டை ஒரு மாதிரி இருக்கு, 2 நாளா அவர் வந்து இருமின்னு இருக்காரு. சோ எனக்கு வந்துரும் அடுத்தது. சோ இந்த மாதிரிதான் நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ரொம்ப டெலிகேட் ஆயிட்டோம் நம்ம இப்போ. சோ எல்லா கூட்டம் அப்ப இந்த நம்ம வாழறது இஸ் நாட் சோ ஈஸி, நாட் பெட் ஆஃப் ரோசஸ் சொல்றோம் இல்லையா, ரொம்ப கஷ்டம் அந்த ஒரு நாளும் போறது. ஆனா நம்ம அது இல்ல, தட்ஸ் ஓகே, அப்படிதான் இருக்கும், அப்படி லைஃப் நினைச்சுட்டு எடுக்கும்போது ஓகே. பட் எல்லாரும் நல்லா ஹாப்பியா இருக்கோமா? வாய்க்குதான் வந்து ஹாப்பி சொல்றோம், ஆனா நாட் அட் ஆல் ஹாப்பி. வாழ்விற்கான கடும் போராட்டம் எல்லா வகையான பண கஷ்டம், மன கஷ்டம், உடம்பு கஷ்டம், எல்லா கஷ்டமும் இருக்கு. அப்புறம் மனிதர்களை அனுசரிச்சுன்னு போன ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் நன்னா சிரிச்சு பேசணும், இதெல்லாமே கஷ்டம்தான். சோ எல்லா கூட்டத்திலையும் காணப்படுகிறது. வாழ்விற்கான கடும் போராட்டம் எல்லா வகையான உயிரினங்களிலும் இருக்கின்றது. நம்ம வந்து ஒரு வீட்டுல வந்துட்டோம், வெளியில மழை பெஞ்சாலும் நமக்கு மேல ஒரு கூரை இருக்குன்னு இருக்கும். பாவம் அனிமல்ஸ்க்கு எல்லாம் கஷ்டம் தான் இல்லையா, அவளுக்கும் ஒரு ஃபேமிலின்னு இருக்கும். அது சில இதெல்லாம் பார்க்கலாம் நம்ம, அந்த மெயினா அந்த அனிமல் கிங்டம் என்னது அந்த சேனல் எல்லாம் முன்னாடி பார்த்திருந்தேன், குழந்தை சேர்ந்தா இருக்கும், ரொம்ப நல்லா காட்டுவா. அவளுக்கும் தன்னோட இது ஒரு குஞ்சை வந்து அதை பிடிச்சிட்டு கேர்ஃபுல்லா ஒரு இடத்த கூட்டின்னு போகும், எல்லாம் பண்ணும்.
அவளுக்கு அந்த வந்து பாதுகாப்பு நன்னா இருக்கணும், அதுக்கு சாப்பாடு கொடுக்கறது, பறவையோட எல்லாம் பார்க்கலாம், சாப்பாடு கொடுத்து எல்லாம் தான் பண்றது. போராட்டம் தான் அது. அவ போராட்டமா எடுத்துக்கிறது, பட் இது எல்லாமே போராட்டம் தான். இது முற்றிலும் இயல்பானது என்று வேதங்கள் கூறுகின்றன. ஜீவன் தன் இயல்பில் நித்தியமானவன் ஆயினும் தன்னுடைய பௌதிக வாழ்வின் பந்தத்தினால் அவன் தனது உடலை ஒன்றன் பின் ஒன்றாக மாற்ற வேண்டியுள்ளது. அப்ப நம்ம என்ன பண்றோம், ஒரு ஆசையை வளர்த்துண்டு அதனால ஆன்மீகத்துல போகாம திரும்பி திரும்பி என் பையனாச்சே என் பொண்ணாச்சே அப்ப சமைச்சு போடணும், சூடா கொடுக்கணும், அத்தை பண்ணணும் இதை பண்ணணும். அப்ப வாட் அபவுட் ஜப்பா, அது நின்னுடுத்து. வாட் அபவுட் ஆஃபர், இல்ல சாப்பிடணும். எல்லாம் ஆன்மீகத்தை செகண்டரியை விட்டுட்டு நம்ம இது பண்ணும்போது என்ன, திரும்பி பந்தப்பட்டு நம்ம திரும்பி ஒரு உடலை எடுக்க வேண்டிய நிர்பந்தத்தை வந்துட்டோம். கட்டுண்ட ஆத்மா, ஆத்மா ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு தொடர்ந்து மாறக்கூடிய இந்த வழிமுறை கர்மனா என்னது, இந்த மாதிரி வேலை பண்ணி நம்ம பந்தத்துல வந்துடுறோம். பந்தம்னா நல்ல இதுல திரும்பி அந்த சுழற்சியில வரும், செயல்களினால் பந்தப்படுதல் என்று அறியப்படுகிறது. ஜீவன் தனது ஆதாரத்திற்காக வேலை செய்வதாக வேண்டும். இல்லாட்ட நான் பகவத்கீதா தெரியும் சொல்லிட்டு ரேஷன் கொடுப்பனா கொடுக்க மாட்டோம், பணம் கொடுத்தாதான் கொடுப்போம். சோ அதனால நம்ம வந்து நம்மளோட வாழணுமே சொல்லிட்டு வேலைக்கும் போகணும், ஆனா நம்ம ஆன்மீகத்தை விடக்கூடாது. அதான் ஜீவன் தனது ஆதாரத்திற்காக வேலை செய்தாக வேண்டும் என்பது ஜட இயற்கையின் சட்டமாகும். அந்த வேலைகளை விதிக்கப்பட்டுள்ள கடமைகளுக்கு ஏற்ப செயல்படுத்தாவிடில் அவன் இயற்கையின் சட்டத்தை மீறியவனாகி பற்பல உயிரினங்களில் ஏற்படும் பிறப்பு இறப்பு சுழற்சியினுள் தன்னை மேன்மேலும் பந்தப்படுத்திக் கொள்கிறான். வேலைக்கு போறேன், அதனால எனக்கு ஜபா பண்ண முடியல, அதான் சம்பாதிக்கிறேன், நாள் முழுக்க சம்பாதிக்கிறேன், நான் ஐடி கம்பெனில இருக்கிறான்னு சொல்லுவான். வேலைக்கு போறது மாத்திரம் இல்ல, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னாலும் எந்த நேரமும் மீட்டிங் அது இது நேரமே கிடையாது. ஆன்மீகத்துக்கு நேரமே கிடையாது, உண்மத்துக்கு நேரம் கிடையாது. சோ அந்த மாதிரி இருக்கிறது முடியாது. அப்படியெல்லாம் இருந்ததுன்னா நம்ம திரும்பி பந்தப்பட்டுடும். அப்ப வேலைக்கு போனதுதான் வேணும், ஏன்னா பணம் வேணும், எல்லாத்துக்கும் வேணும். பொண்ணு கல்யாணம் பண்ணணும், படிப்புக்கு வேணும், எல்லாத்துக்கும் செலவுக்கு வேணும். அதுவும் பண்ணிட்டு பேலன்சிங் போத், ஆன்மீகத்துக்கும் நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணணும். இல்லாட்டா நம்ம திரும்பி இந்த சுழற்சியில வருவோம். லாஸ்ட் பேராகிராஃப் பண்ணி முடிச்சிடணும். எங்க மாதாஜி, சுதந்திரா தேவி எல்லாரும் படிச்சுட்டீங்க இல்லையா? லாஸ்ட் நான் படிக்கணும் மாதாஜி, நீங்க தான் படி. எல்லா வகையான அதுல இருந்து மாதாஜி. ஆமா எல்லா வகையான உயிரினங்களும் பிறப்பிறப்பின் சுழற்சிக்கு உட்பட்டவையே ஆயினும் ஜீவன் மனித பிறவியை அடையும் பொழுது அவன் கர்ம சங்கிலியிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பு. ஹரே கிருஷ்ணா. கேட்கவே இல்லையே, என்ன எடுத்த? சொல்ற மாதாஜி, கர்ம அகர்ம விகர்ம ஆகியவை பகவத்கீதையில் மிகவும் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளன. சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள கடமைகளுக்கு ஏற்ப செய்யப்படும் செயல்கள் கர்ம என்று அறியப்படுகின்றன. பிறப்பு இறப்பின் சுழற்சியிலிருந்து ஒருவனை விடுவிக்கக்கூடிய செயல்கள் அகர்ம என்று அறியப்படுகின்றன. எந்த செயல்கள் சுதந்திர துஷ்பிரயோகத்தினால் செய்யப்பட்டு ஒருவனை கீழ்நிலை உயிரினங்களுக்கு வழிநடத்துகின்றனவோ அச்செயல் விக்கர்ம என்று அறியப்படுகின்றன. இந்த 3 வகையான செயல்களில் ஒருவனை கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கும் செயல்களையே புத்திசாலி மனிதர்கள் விரும்புகின்றனர். சாதாரண மனிதர்கள் நல்ல காரியங்களை செய்து அதற்கான அங்கீகாரத்தை பெறுவதன் மூலமாக இவ்வுலகிலோ ஸ்வர்க்கத்திலோ உயர்ந்த வாழ்க்கை தரத்தை அடைய விரும்புகின்றனர். ஆயினும் மிகவும் முன்னேறிய மனிதர்கள் செயல்களில் இருந்து அதன் விளைவுகளில் இருந்தும் ஒட்டுமொத்தமாக விடுதலை பெற விரும்புகின்றனர். நல்ல செயல் தீய செயல் ஆகிய 2 செயல்களுமே ஒருவனை பௌதீக துன்பங்களுக்குள் சமமாக பந்தப்படுத்துகின்றன என்பதை புத்திசாலி மனிதர்கள் நன்கு அறிவர். அதன் விளைவாக நல்ல செயல் தீய செயல் ஆகிய 2 விளைவுகளில் இருந்து தங்கள் விடுவிக்கக்கூடிய செயலை அவர்கள் நாடுகின்றனர். அத்தகைய விடுதலை தரக்கூடிய செயல் ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் பக்கங்களில் இங்கே விவரிக்கப்பட்டுள்ளது. அப்ப என்னது, இப்ப இந்த பேராகிராஃப் இஸ் ஆல் அபவுட் ஆக்ஷன். நம்ம வந்து அகர்மா என்ன, இது தேர்ட் சாப்டர் 4th சாப்டர்ல படிச்சோமே பகவத்கீதா, அதேதான் திரும்பி வரும். நத்திங், ஒன்னும் புதுசு கிடையாது. அதனால பகவத்கீதா அப்ப நல்லா படிச்சுட்டோம்னா இன்னும் அவ்வளவு தரோ ஆலியனா போகணும். திரும்பி 18 days கோர்ஸ் எல்லாரும் ஜாயின் பண்ணணும். எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ரெஜிஸ்ட்ரேஷனே இல்லைன்னா சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சும்மா போயிட்டு உட்கார்றான். எதுவுமே சும்மா போனோம் வச்சுக்கோ, நமக்கு வந்து அதோட அருமை எங்கேயும் பணம் கிடையாது. இருந்தாலும் ரெஜிஸ்டர் பண்ணணும். நான் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கேன், 9 மணிக்கு நான் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கேன், 7 மணிக்கு ரெஜிஸ்டர் பண்ணி அப்போ போகணும் தோணும். உங்களோட சௌரியம் போல 6 மணியோட மோஸ்ட்லி யாரும் போக மாட்டேங்கிறா. ஸோ யூ கேன் ட்ரை. 6 மணினா நம்ம மார்னிங் வீட்டு சமைச்சுட்டே நம்ம கேட்கணும். உள்ளது ஏன்னா நம்ம புதுசா கேட்க போறது இல்லை. இப்ப இந்த 6 மணி 2 மாசமா க்ளோஸ்ட், யாருமே இல்லை, வரது இல்லை. ஏன் வை டோன்ட் வி கிவ் அ ட்ரை? நானே என்னோட கிட்ஸ் பர்த்டே சொல்லிட்டேன், கிட்ஸ் அட்டென்ட் பண்றதுக்கு யூ கேன் கம் டு
மார்னிங் 6 AM அடல்ட்ஸ். அங்கேயும் மாதாஜி இருக்காங்களே சொல்லி கொடுக்கறதுக்கு. யாரும் இல்லைன்னா யாரும் சொல்லி கொடுக்காது. நமக்கே எவ்வளவு நாலேஜ் இல்லை இல்லையா? நிறைய விஷயம் நம்ம மறந்து போயிடுறோம். இதெல்லாம் படிக்கும். 3rd chapter 4th chapterல கர்மா. கர்மானா என்னது? நல்ல செயல்கள் தான். ஆனா புண்ணிய செயல்கள். யாகம் பண்றேன், யஜ்யம் பண்றேன், இப்போ நம்ம பூஜை, ஜபம், இது எல்லாமே நல்ல செயல் தானே. ஆனா என்னது? எதிர்பார்ப்போடு பண்றோம். எனக்கு நாளைக்கு ஒரு சொர்க்கம், எனக்கு நல்ல ஒரு இடத்துல இருக்கணும், அடுத்த சொர்க்க லோகம் கிடைக்கணும்னு, புண்ணியம் கிடைக்கணும், புண்ணியம் கிடைக்கணும்னு. புண்ணியம் கிடைச்சா போறாதுங்கிறான் இல்லையா? புண்ணியம் படிச்சாலும் போறாது. ஏன்னா அதெல்லாம் அனுபவிப்போம். எல்லாம் அனுபவிச்சு திரும்பி நம்ம வந்து பிறப்போம். இதெல்லாம் நம்ம பகவத்கீதை படிச்சிட்டோம். அப்ப என்னது? கர்மாவா இருக்கட்டும், கர்மாங்கிறது நல்ல செயல் தான். ஆனா அதுலயும் வந்து திரும்பி நம்ம பிறவி எடுப்போம். அதான் விகர்மான்னு என்னது? செய்யக்கூடாத செயல்கள், அபாமினபிள் ஆக்ஷன்ஸ். எது வந்து சட்டத்துல வந்து பண்ணக்கூடாது சொல்றாளோ, கொலை பண்றது, கொள்ளையடிக்கிறது, பகவானுக்கு ஆஃபர் பண்ணாதைக்கு சாப்பிடுறது, அதுவும் விகர்மா தான். அதுவும் கண்டிப்பா விகர்மா தான். ஏன்னா அதுல பாவம் வரும். அண்ட் அது வந்து செய்யக்கூடாத செயல்கள் பண்ணும்போது என்னதுனாக்கா திரும்பி நம்ம மறுபிறவி எடுப்போம். வாட் அபவுட் அகர்மா? அகர்மான எல்லாமே பகவானை சார்ந்து நம்ம பண்றோம். சாப்பிடுறோமா, பகவானுக்கு ஆஃபர் பண்ணியாச்சு, ஆச்சு, நம்ம வேலையாச்சு. அப்புறம் ஜப்பாவா? பகவானை நினைத்து ஜப்பா. வேற யாருக்கும் காம்படிஷன் கிடையாது. என் பக்கத்துல உள்ள பண்றாளா, இவ பண்றாளா, அவ பண்ண, எங்க வீட்டுல யாரும் பண்றதில்ல, நானும் பண்றது, அப்படி இல்லை. நம்ம பண்றோம் நம்ம திருப்திக்கு, நம்ம பகவானை நினைத்து பண்ணோம். நம்பரை வச்சு வெறும் நம்பரை நான் பண்ணேன் அது இல்லை, பகவானை நினைத்ததான். ஸோ எக்ஸாக்ட்லி இட் இஸ் லைக் புட்டிங் த பால் இன் த பாஸ்கெட் பால். அதான் நினைவு வச்சுக்கோம். நான் பாலை போட்டேன், ஒரு பாயிண்ட், 2வது போயிடும், அப்படியெல்லாம் கிடையாது. அந்த பால் அந்த பாஸ்கெட்குள்ள விழுந்துதா அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவானை நினைத்து நம்ம ஜபம் எவ்வளவு பண்ணணுமோ அதுதான் வந்து செல்லுபடி ஆகும். அதுதான் வந்து குழந்தைகள் சொல்றப்பல பிக்கி பேங்க். பகவான் பிக்கி பேங்க் இருக்கு, அங்க நம்ம எல்லாம் அந்த செயல்கள்லாம் அங்க போய் சேரும். அது எவ்வளவு முன்னேறி இருக்கோம்னு சொல்லிட்டு பகவானுக்கு தெரியும். நம்ம உள்ள ஆத்மா இதுக்கும் தெரியும். உள்ளூர பரமாத்மா இருக்க ஆத்மாவுக்கும் தெரியுமே எவ்வளவு நல்லா பண்றோம்னு. சோ அந்த அகர்மா செயல்கள் எவ்வளவு பண்றோமோ அதுதான் நம்மள வந்து முன்னுக்கு கொண்டு போய் செல்லும். சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள கடமைகளுக்கு ஏற்ப செய்யப்படும் செயல்கள் கர்மா. சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்கு? பூஜை பண்ணுங்க, காலையில இருந்து, இதெல்லாம் நம்ம பண்றதெல்லாம் கர்மா தான். ஆனா ஒரு எதிர்பார்ப்போடு பண்ணும்போது அதோட பலன் கிடைக்கும், திரும்பி வந்து பிறப்போம் என்று அறியப்படுகின்றன. பிறப்பு இறப்பின் சுழற்சியிலிருந்து ஒருவனை விடுவிக்கக்கூடிய செயல் என்னது? அகர்மா. நமக்கு ஆனா நான் பண்றேன் எல்லாம், ஆனா எனக்கு திரும்பி வந்து பிறக்க வேண்டாம், எனக்கு இந்த சுழற்சியில வர வேண்டாம்னா பகவானுக்கு ஆஃபர் பண்ணி எல்லாம் பகவானோட திருப்திக்கு நான் பண்றேன், என்னுடைய திருப்திக்கு இல்ல, எல்லாமே பகவானை சார்ந்து பண்ணும்போது அதெல்லாம் அந்த செயல்லாம் என்னது? அகர்மா. அப்புறம் விகர்மா இஸ் துஷ்பிரயோகம். நமக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்கா, யாரை வேணா கொல்லலாம், யாரை வேணா என்ன வேணா பேசலாம், யாரை வேணா துன்புறுத்தலாம். ஏன்னா எனக்கு அதிகாரம் கொடுத்துருக்க, ஒரு ஆபீசரா இருக்கேனா, என்னோட ஸ்டாஃப் சப் ஸ்டாஃப் நான் வீட்டுல வேலைக்காரி இருக்கா, என்ன வேணா பேசலாம். நீ இல்லைன்னா வேற யாரும் இல்லையா, போ, சம்பளம் சரியா கொடுக்காம போனஸ் ஏதோ ஒண்ணு இதுல துன்புறுத்துறோம், பேச்சினாலேயோ இல்ல நடத்தையினாலேயோ. துஷ்பிரயோகம். நமக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்கா, அதை துஷ்பிரயோகம் பண்ணினோம்னா ஒருவனை கீழே உயிரினங்களுக்கு வழி நடத்துகின்றனவோ அச்செயல்கள் அந்த விகர்மா என்று அறியப்படுகின்ற. இந்த 3 வகையான செயல்களில் ஒருவனை கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கும் செயல்களையே புத்திசாலி மனிதர்கள் விரும்புகின்றனர். நம்ம எல்லாம் பகவத்கீதை படிச்சு வந்தாச்சு, நம்ம எல்லாருமே புத்திசாலிகள். நமக்கு தெரியும் கர்மாவும் நான் பண்ண மாட்டேன், விகர்மாவும் பண்ண மாட்டேன். நான் பண்றது எல்லாமே அகர்மாவா தான் நான் பண்ண போறேன். எல்லா செயல்களும் பகவானை சார்ந்து இருக்கும். காலையில இருந்துட்டா பகவான் மூஞ்சில போயிடணும். நம்ம என்னத்துக்கு இல்லாட்டா எனக்கு பெருமைக்கு அப்ப இதுக்கா யார்கிட்ட சொல்லி என்ன தங்க பதக்கமா கொடுக்க போறோம்? ஒண்ணும் கிடையாது. காலையில இருந்து பகவானும் இது பார்த்தோம்னா நம்ம பாவங்கள் தீரும். நம்ம எவ்வளவு பேக்லாக் இருக்கோ தெரியாது. அந்த மூட்டையில நிறைய இருக்கு பாவம், இன்னும் நிறைய நம்ம பிறவி எடுக்க போறோம். அந்த மாதிரி நிறைய சின்ன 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 பாவங்கள் எல்லாமும் இருக்கு. அதெல்லாம் விட்டு போயிடும். அதனாலதான் காலையில இருந்து மங்களார்த்தி பார்க்கணும். அப்புறம் நம்ம ஜப்பா பண்ணணும். காலையில என்னன்னு ஜப்பா. அதனாலதான் நான் இப்போ ஒரு இதுல எழுதினேன், காத்தால ஜப்பா பண்றதா இஃபெக்டிவா இருக்கும். ஏன்னா நிசப்தமா இருக்கும், ஒரு போன் டிங் டூம் இருக்காது. முதல்ல பாக்கலாம் ஏதோ நம்ம இதுக்கு யாருக்கெல்லாம். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி உட்காந்துட்டோமா கண்ணை முடியும் ஜப்பா பண்ணும்போது அப்படியே எங்ராஸ். அப்பவும் மைண்ட் இருக்குமா? இப்போ என்னோட நான் சொல்றேன்னா ஐ கேன் ஒன்லி டாக் அபவுட் மை செல்ஃப். என்னோட மைண்டு கண்ட்ரோல் இருக்காது, எங்கேயோ போகும், அதுக்கு திரும்பி கொண்டு வரும். எங்க போயிட்ட நீ திரும்பி கொண்டு வா அப்படின்னு. ஆனா கண்ணு மூடிடும். எனக்கு ஒண்ணு லைட்டும் ஆஃபா இருக்கும், கண்ணு மூடிடும். அங்க யாரும் வரப்போறது இல்லை, இருந்தாலும் அப்படியே பழக்கம். கண்ணு மூடின்னு அப்படி பண்ணும்போது அப்படியே ஐக்கியமாயிடும். கண்ணு திறந்தாதான் அதை பார்த்தோம் இதை பார்த்தோம் அப்படின்னு ஒண்ணும் இல்லையா, ஒரு டஸ்டாவும் தெரியும், அதை அப்படி தொடச்சோம். அப்ப அதெல்லாம் இல்லாம பகவானை நினைத்து பண்ணும்போது எல்லாமே அக்கர்மா. இது ஏன் பண்றோம்? அதுதான் நம்மள வந்து மேல கொண்டு செல்லும். இது 3 வகையான செயல்களை ஒருவனை கர்மபந்தத்திலிருந்து விடுவிக்கும் செயல்களை புத்திசாலி மனிதர்கள் விரும்புகின்றனர். சாதாரண மனிதர்கள் நல்ல காரியங்களை செய்து அதற்கான அங்கீகாரத்தை பெறுவதன் மூலமாக இவ்வுலகிலோ
இவ்வுலகிலோ ஸ்வர்க்கத்திலோ உயர்ந்த வாழ்க்கை தரத்தை அடைய விரும்புகின்றனர். நல்ல புண்ணியம் பண்ணம், நான் நிறைய புண்ணிய காரியம் பண்ணோம்னு சொல்லிட்டு புண்ணிய காரியம்னா இப்ப நல்லதுதான். ஒருத்தருக்கு நல்ல டொனேஷன் கொடுக்கலாம், சொல்லி கொடுக்கலாம், ஒருத்தர் உடை கொடுக்கலாம், என்னோட பர்த்டே நான் கொடுத்தேன், அந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம். ஆனா அதெல்லாம் என்னது எதிர்பார்ப்போட பண்ணும்போது நல்ல காரியம்தான். ஆனா அது வந்து புண்ணியம் கிடைக்கும், அதோட பலனையும் அனுபவிப்போம். 1000 மிகவும் முன்னேறிய மனிதர்கள், அதுல இருந்து நம்ம விடுபட்டேன்னா பகவத்கீதை எல்லாம் படிச்சாச்சு, லெவல் 2 முடிச்சுட்டோம். அப்ப நம்ம இன்னும் எவால்வ்டு ஸ்கூலா இருக்கணும். மிகவும் முன்னேறிய மனிதர்கள், நம்ம அந்த கேட்டகரியில தான் வந்திருக்கோம். செயல்களிலிருந்து அதன் விளைவுகளிலிருந்தும் ஒட்டுமொத்தமாக விடுதலை பெற விரும்புகின்றனர். நம்ம எல்லாம் அதுக்குதான் விரும்பணும். நமக்கு வேண்டவே வேண்டாம், கொஞ்சம் கொசுறு கூட விடக்கூடாது. நான் டோட்டலி ஐ ஷுட் பி டூயிங் பகவானுக்கு அர்ப்பணம் என்று ட்ரை பண்ணலாம். ஆயிட்டும் சொல்ல முடியாது, நம்ம அதுக்கு ட்ரை பண்ணலாம். இனிமேல இருந்தாவது ட்ரை பண்ணலாம். நல்ல செயல் தீய செயல் என்ன இதெல்லாம் வந்து ஆகிய 2 செயல்களுமே ஒருவனை பௌதிக துன்பங்களுக்குள் சமமாக பந்தப்படுத்துகின்றன என்பதை புத்திசாலி மனிதர்கள் நன்கு அறிவார். அதன் விளைவாக நல்ல செயல் தீய செயல் ஆகிய இரண்டின் விளைவுகளிலிருந்தும் தங்களை விடுவிக்கக்கூடிய செயல் எது விடுவிக்கும்? பகவானுக்கு ஆஃபர் பண்ணும். இது துணி வாங்கினா பகவானுக்கு முன்னாடி வச்சு ஒரு நமஸ்காரம் பண்ண, அவ்வளவுதானே. பணமா காசா என்னது, ஒரு செகண்ட் தான் ஆக போறது. வாங்கினோமா, இன்னும் பொருள் வாங்கினோம், ஒரு பர்ஸ் வாங்கினோம், ஒரு பாட்டில் வாட்டர் பாட்டில் வாங்கினோம், ஒரு பகவான் முன்னாடி வச்சு ஒரு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே யூஸ் பண்ணலாம். So everything we should be offering to the Lord. அந்த மாதிரி பண்ணோம்னா கர்ம பந்தத்திலிருந்து நம்ம வெளியில வந்துடுவோம். நம்ம இவால்வ்டு சோல்ஸ் ஆயிடும். கொடுத்திருக்கு பௌதிக துணை சமமாக வந்தவர்கள் புத்திசாலி மனிதர்கள் தங்களை விடுவிக்கக்கூடிய செயலை அவர்கள் நாடுகின்றனர். அத்தகு விடுதலை தரக்கூடிய செயல் ஈஷோபநிஷத்தில் ஸ்ரீ ஈஷோபநிஷத்தின் பக்கங்களில் இங்கே விவரிக்கப்பட்டது. இனிமே வரப்போற ஸ்லோகம்ல அதுதான் இருக்கும். நம்ம வந்து நாளைக்கு 23 இதுலயும் படிக்கலாம். ஓகே, நாளைக்கு டைம் பாஸ் பண்ண கிடக்க முடியாது. we will complete level இது மந்திரம் 2. இன்னும் எவ்வளவு இருக்கு தெரியல. 1 2 3 3 பேஜ் தான் இருக்கு. அப்ப 3வது படிச்சுடலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் ஷேர். நாளைக்கு 2 3 முடிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. எனக்கு பிளான் இருந்து ஒரு நாளைக்கு ஒரு